Hare Krishna devotees. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லிட்டு இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. अटेंडेंस நான் அப்புறம் எடுத்துக்கலாம். அதுக்கு ஷேர் பண்றேன். हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे हरे. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. நான் உங்களுக்கு நேற்று ஒரு சின்ன அசைன்மெண்ட் கொடுத்திருந்தேன். ஆத்மாவோட அந்த குவாலிட்டிஸ் அந்த குணநலன்கள் வந்து ஒரு லிஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மாதாஜி யாராவது ட்ரை பண்ணீங்களா? ஹரே கிருஷ்ணா. பண்ணினோம் மாதாஜி. சொல்லட்டுமா? ஆத்மா அழிவற்றது, நிலையானது, கொல்ல முடியாதது. ஒரு மயிர்காலில் 10,000 ஒரு பங்குதான் ஆத்மா. உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. உணர்ச்சிகளை உணர வைப்பது ஆத்மாதான். ஆத்மா 5 விதமான காற்றினால் உடலில் பரவி உடலின் செயல்பாடுகளுக்கு காரணமாகிறது. ஆத்மா கேடற்றது. அதை கூட்டவோ தேய்க்கவோ மறைக்கவோ யாருக்கும் இயலாது. சாட்சியாக உள்ளது, அளவிட முடியாதது. ஆனால் அதனுடைய வடிவங்கள் இறுதியுடையன. ஆயுதங்களால் வெட்ட மாட்டாதது, காற்று உலர்த்தாது, தீ எரிக்காது, நீர் நனைக்காது. இத்தனைதான் தெரிஞ்சது மாதாஜி. நீங்க தானே மாதாஜி அந்த 5 gases பத்தி கேட்டது? இல்ல, நான் இல்ல, வேற ஒருத்தங்க, ஐ திங்க் பிரதீபான்னு நினைக்கிறேன், அந்த மாதாஜின்னு நினைக்கிறேன். அதுல இன்னைக்கு நான் போட்டேன் ஒரு இதை மட்டும் ஒரு பாயிண்ட மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். அதான் அவங்க இருக்காங்கன்னு கேக்குறேன்.
நம்ம நேத்து வரைக்கும் 50 ஸ்லோகாஸ் வந்து பார்த்திருக்கோம். இன்னைக்கு 51ல இருந்து ஆரம்பிக்கணும். ஆத்மாவை நம்ம யாருனாலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆத்மாவை புரிஞ்சுக்காதவங்க ஆச்சரியமா பாக்குறாங்க, ஆச்சரியமா கேக்குறாங்க. எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமும் என்ன சொல்றாங்க, எனக்கு இது புரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். நம்ம ஆத்மாவத்தை படிக்கிறோம். ஆனா நம்ம வந்து அதை வந்து அந்த நிலைமையிலிருந்து நம்ம பாக்குறது இல்ல. நம்ம உடல் தளத்திலிருந்து தான் நம்ம வந்து பாக்குறோம். எல்லாத்தையுமே பாக்குறோம். எல்லா செயல்களையுமே வந்து உடல் அப்படிங்கிற அந்த இதுல இருந்து தான் நம்ம செய்யறோமே. ஸ்லோகம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ 51ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 51. நம்ம கடைசியா ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் உங்களுக்கு? பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளில் இருந்து தப்புகிறான். சோ எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொன்னார். அதனால நீ வந்து பலன்கள வந்து நீ அக்கறை காட்டாத, நீதான் கர்த்தா அப்படின்னு நினைச்சுக்காத. நீ அப்படி நினைச்சேன்னா அந்த விளைவுகள்ல மாட்டிக்குவ. சோ அந்த விளைவுகள்ல நீ மாட்டிக்காம இருக்கணும்னா எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து விடு. அப்போ நீ அகர்மா செய். அகர்மா செய்யும் போது நீ அந்த விளைவுகள் எல்லாம் பாவமோ புண்ணியமோ எதுவும் உனக்கு வந்து சேராது. அதனால அந்த மாதிரி பக்தி யோகம் செய் அப்படின்னு வந்து அறிவுறுத்தினாரு. சோ இப்ப இன்னைக்கு இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கர்மஜம் புக்தி யுக்தாகி பலம் தியக்த்வா மனிஷின ஜன்ம பந்த விநிர்முக்தா பதம் கச்சந்தியநாமயம். சோ இவ்விதமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள் பௌதீக உலகின் செயல்களின் வினைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இந்த மாதிரிதான் முனிவர்கள் எல்லாம் செயல்பட்டார்கள். சோ எல்லாத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அந்த விளைவுகளிலிருந்து தப்பிச்சுட்டாங்க. தங்களை வந்து விடுவித்துக் கொண்டார்கள், எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பு பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் மூலம் அடைகின்றனர். சோ இந்த ரீபர்த் அப்படிங்கிற அந்த சைக்கிள் இருந்து அவங்க வந்து தப்பிச்சு வெளியேறுகிறார்கள். அவங்க வந்து பகவானிடம் போய் சரணடைகிறதுனால பகவானுடைய திருநாட்டை வந்து அடைகிறார்கள். பகவான் கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க. முனிவர்கள் எல்லாமே இந்த மாதிரிதான் வந்து தங்களுடைய விளைவுகளிலிருந்து தப்புகிறார்கள். சோ நீயும் அதே மாதிரி அந்த யோகத்தையே அந்த யுக்தியிலேயே நீயும் வந்து கடைப்பிடி அர்ஜுனா அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. சோ இங்க என்ன நம்ம இதுல பார்த்தோம் அப்படின்னா, முக்தி பெற்ற உயிர்வாளிகள் பௌதீக துயரங்களே இல்லாத இடத்தை சார்ந்தவர்கள். சோ முக்தி பெற்றவர்கள் மோட்சம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு யார சொல்றோம் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பௌதீக உலகிலே இருக்கின்ற துன்பங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க இங்கதான் இருக்கிறாங்களான்னா இல்ல. அவங்க வந்து மேல பகவான் கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. இங்க இருக்கிறவங்க கூட சில பேரு பகவான் கிட்ட சரணடைஞ்சதுனால இந்த உலகாயுத துன்பங்கள் எல்லாமே அவங்கள வந்து எதுவுமே வந்து செய்யாம அவங்க வந்து தங்களை வந்து பாதுகாத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா பகவான் கிட்ட சரணடைஞ்சதுனால. சோ இத பத்தி ஒரு ஸ்லோகம் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்ரீமத் பாகவதத்துல. சமா ஸ்ரிதாயே பதபல்லவ பிளம் மகத்பதம் புண்ணியசோ முராரே பவாம்புதிர் வத்ச பதம் பரம் பதம் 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 யத் விபதாம் ந தேசாம். சோ பதம் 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 அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் பதம் பதம் யத் விபதாம் ந தேசாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம இப்ப பார்க்கலாம். யத் விபதாம் ந தேசாம். சோ நம்ம எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலுமே வந்து நம்மளுக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். முக்தியை அளிப்பவரும்
முகுந்தன் என்னும் பெயர் பெற்றவரும் பிரபஞ்ச தோற்றத்தின் அடைக்கலமுமாய் உள்ள பகவானின் பாத கமலங்கள் என்ற படகை ஏற்றுக்கொண்டவனுக்கு பௌதீக உலகம் என்னும் பெருங்கடல் கன்றின் குழம்பில் தேங்கிய நீரை போன்றதாகும். அவனது யோகம் பௌதீக துன்பங்களற்ற வைகுண்டமே. சோ பரமபதமே, ஒவ்வொரு அடியிலும் அபாயம் இருக்கக்கூடிய இடமல்ல. சோ அவனுக்கு, அந்த பக்தனுக்கு, யார் பகவானிடம் சரணடைந்து விட்டார்களோ, பகவானையே எல்லாமாக நினைத்து அவரிடமே முழுதாக சரணடைந்த ஒருவனுக்கு துன்பங்களே இல்லை அப்படின்னு. ஒவ்வொரு நானா பக்தர் அல்லாதவர்களுக்கு நாம எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே துன்பங்கள் தான். ஆனா பக்தர்களுக்கு அது துன்பமே கிடையாது. எந்த எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் அவர்களுக்கு எந்த துன்பமும் அபாயமும் இருக்கக்கூடிய இடமல்ல அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்லுது. என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ பௌதீக துன்பங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல். இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு படகு, கிருஷ்ணரை அந்த படகு, ஒரு படகு இருக்கு. பக்தர்கள் அந்த படகை பிடிச்சுக்கிறாங்க. சோ அந்த படகை பிடிச்சுக்கிட்டு இந்த பௌதீக கடலை, இந்த சம்சார சாகரத்தை ரொம்ப ஈஸியா கடந்துடுறாங்க. ஆனா பக்தர் அல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு பகவான் மேல நம்பிக்கை இல்லாததுனால அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே துன்பமாக இருக்கிறது. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பக்தர்கள் எப்படி, அந்த பெரிய கடல், ரெண்டு பேத்துக்குமே அது கடல் தான். ஆனா இந்த பக்தனுக்கு எப்படி இருக்குது, அது அந்த கடல் சுருங்கி சின்னதாயிடுச்சு. எப்படி சுருங்குச்சு அப்படின்னா, இப்ப மழைக்காலங்கள்ல மண்ணுல பசுக்கள் மேய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய கன்று குட்டி பாருங்க, அந்த கன்று குட்டி மிதிச்சு, மண்ணை மிதிச்சு நடக்கும் போது அந்த அச்சு பதியும். அந்த அச்சு பதியும் போது அதுல கொஞ்சம் மழை தண்ணீர் தேங்கும். சோ அந்த பெரிய கடல் சுருங்கி சுருங்கி கன்றின் குழம்பை தேங்கிய நீராக மாறிடுச்சு. இப்ப அதை தாண்டது பக்தனுக்கு ரொம்ப ஈஸி. ஆனா பக்தர் அல்லாதவர்களுக்கு அது மிகப்பெரிய கடல். ஏன்னா அவனுக்கு கிருஷ்ண பக்தி இல்ல அப்படின்னு ரொம்ப அழகான ஊமை இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ முழு பிரபஞ்சத்திலும் எல்லா விதமான பௌதீக உடலும் துயரற்ற வாழ்வை தர இயலாது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியறது இல்ல. சோ பிரம்மா முதல் கொண்டு ஒரு சிறு எறும்பு வரைக்குமே இந்த உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு துயர் இல்லாத வாழ்க்கை கிடையாது. எல்லாமே துயரானதுதான், துன்பங்கள் நிறைந்ததுதான். சோ என்னென்ன துன்பங்கள் நமக்கு வரும்? பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி, இல்லைங்களா? சோ அந்த ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, இந்த துன்பங்கள் நமக்கு எல்லாத்துக்குமே உண்டு. சோ இந்த பௌதீகம் முழுக்க உண்டு. இதை இவர்கள் அறிந்து கொள்வதில்லை. யார்? பக்தர் அல்லாதவர்கள் அறிந்து கொள்வதில்லை. ஆனால் பக்தர்கள் அதை அறிந்ததுனாலே பகவானுடைய பாதத்துல சரணடைஞ்சிட்டாங்க. அந்த பெரிய கடல்ல ஒரு படகாக பகவானுடைய பாத கமலம் அந்த படகுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பாத கமலத்தை பற்றி கொண்டதுனாலே அவர்களுக்கு அந்த பெரிய கடலும் சிறிய குழம்பில் தேங்கிய, கன்றுக்குட்டியின் குழம்பில் தேங்கிய நீராக மாறிவிட்டது. சோ ஈஸியா அதை கடந்து வந்துடுறாங்க. சோ இறைவனுக்கு தொண்டாற்றுவதுதான் கர்மயோகம். சோ கர்மயோகம்னா என்னது? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது, அல்லது புக்தி யோகம் அப்படின்னு எளிமையாக சொன்னால் பக்தி தொண்டு என்று அறியப்படுகிறது. சோ இறைவனுக்கு தொண்டாற்றுவது, என்ன செஞ்சாலுமே சரி பகவானை காட் சென்டர்டா வச்சுக்கிட்டு நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சோ அப்படி சமர்ப்பிக்கப்படும் போது அந்த விளைவுகளிலே இருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ அகர்மாவில் ஈடுபடு, பாவமும் புண்ணியமும் எதுவுமே வராது அப்படின்னு இங்க சொல்றாங்க. இப்போ பாதரசம் இருக்கிறது, மெர்க்குரி, அது பாதரசம் விஷம். ஆனா அதையே மருத்துவர்கள் என்னவா பயன்படுத்துறாங்க அப்படின்னா மருந்தா பயன்படுத்துறாங்க. இப்ப பாம்பினுடைய நஞ்சு, அதுவும் விஷம், ஆனா அதுவும் மருந்தாக பயன்படுகிறது. அப்போ ஒரே பொருள் தான், ஆனா இரண்டு விதமாக பயன்படுகிறது. இப்போ நம்ம செயல்கள் செய்கிறோம், கர்மிகளும் செயல்கள் செய்கிறார்கள், பக்தர்களும் செயல்கள் செய்கிறார்கள். ரெண்டும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவங்களும் சமைக்கிறாங்க, இவங்களும் சமைக்கிறாங்க. பக்தர்கள் யாருக்காக சமைக்கிறாங்க? பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்னு சமைக்கிறாங்க. கர்மிகள் தங்களுக்காக செல்பிஷா அவங்களுக்காக மட்டுமே அவர்கள் சமைக்கிறார்கள். சோ இதுதான் ரெண்டு வித்தியாசம். சோ ஒரே பொருள், ஆனா பார்வை மட்டும் எப்படி இருக்கு, நம்ம பார்க்கும்போது வேற சேமா இருந்தா கூட அதனுடைய நோக்கம் வேறையாக இருக்கிறது. ஒண்ணு செல்பிஷா இருக்கு, இன்னொன்னு பகவானுக்காக செய்யறாங்க, பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யறாங்க.
பகவான் நம்ம என்னென்னலாம் ஆஃபர் பண்றோம் அதை சாப்பிடறதுக்காக காத்துட்டு கிடக்கிறது இல்ல. ஆனா நம்மளுடைய அவர் வந்து கண்டு அருளுகிறார். அதை நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணும்போது என்னோட குழந்தை எவ்வளவு அழகா சமைச்சு எனக்காக பரிமாறுறான், அதை வந்து பிரசாதமா எடுத்துக்கிறான். நம்ம எந்த பாவத்தோட நம்ம செய்யறோம் பகவானுக்கு, அததான் நம்ம பாக்குறாரே ஒழிய நம்ம என்ன பண்றோம், எவ்வளவு டிஷ் நம்ம வந்து அவருக்கு தட்டுல வைக்கிறோம் அப்படிங்கறதுலாம் அவர் பாக்குறதே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு ஸ்லோகத்துல படிச்சிருக்கோம். என்ன ஸ்லோகம் உங்களுக்கு ஞாபகம் வருதா? ரொம்ப சிம்பிளா அவர் வந்து இதை செஞ்சா போதும் எனக்கு அப்படின்னுவாரு. பத்திரம் புஷ்பம் பள்ளம் தோயும். ஒரு சின்ன இலையோ பூவோ நீரோ மட்டும் போதும், ஆனா அன்போட பக்தியோட கொடு அப்படிங்கிறார். அவ்வளவுதான். சோ அந்த துன்பம் இல்லாத நிலை நம்மளுக்கு வேணும் அப்படின்னா பக்தி தொண்டில் ஈடுபடு. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம எடுத்துக்கிற பாயிண்ட். சோ பதம் பதம் யத் விவதாம் ந தேசாம். அப்போ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில அதுதானே. நம்மளுக்கு வந்து நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குதா? இல்ல. நம்மளுக்கு என்ன நடக்கும்னே நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரிதான். இந்த மாதிரி கோவிட் வந்து நம்ம எல்லாருமே 3 வருஷம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்போம் அப்படின்னால நம்ம நினைச்சு பார்த்தோமா? இல்ல. இல்லைங்களா? சோ அப்ப நினைக்காததெல்லாம் நடக்குது. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நம்ம என்ன செய்வோம், என்ன நடக்கும் அப்படிங்கிறதே தெரியாது. சோ நம்ம ஒரு வீடியோ நம்ம பார்த்தேன் நானு. அதுல வந்து நிஜமாவே நடந்தது. 2 ஃப்ரெண்ட்ஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க சாப்பிடுறதுக்கு. ஆர்டர் பண்ணிட்டு 2 பேருமே உட்கார்ந்து இருந்தாங்க. ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். இன்னொருத்தர் வந்து நெஞ்ச பிடிச்சிட்டு சாஞ்சிட்டார். சின்ன வயசு. ஒரு 30 கூட இருக்காது. அந்த மாதிரி 30 அந்த மாதிரிதான் இருக்கும். சோ அந்த அந்த இளைஞர் வந்து நினைச்சிருக்க மாட்டார் இல்லைங்களா? தன்னோட ஃப்ரெண்ட் இப்படி இறந்து போயிடுவான் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டார். சோ என்ன நடக்கும் அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது இந்த சம்சார சாகரத்துல. சோ இதை கடக்கணும் அப்படின்னா நாம் வந்து முகுந்தனிடம் அடைக்கலம் ஆக வேண்டும். சோ ஏன்னா இந்த படகு வந்து யாரையுமே கவுக்காது. ஏன்னா இது வந்து டைட்டானிக் கிடையாது. இந்த டைட்டானிக் வந்து என்னென்னமோ உத்தரவாதம் எல்லாம் கொடுத்தாங்க. இது கவிழவே கவிழாது. அப்படி இப்படி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா என்ன ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா முகுந்தனுடைய படகு எல்லோரையும் வந்து கரை சேர்க்கின்ற படகு. சோ இதுக்கு அடைக்கலமாகிட்டா நம்ம வந்து துன்பம் இல்லாமல் வாழலாம். இதுதான் நம்ம வாழ்க்கைக்கான பாடம். இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு சொல்றாரு பகவான். சோ 52வது ஸ்லோகம். யதா தேமோக கலிலம் புத்திர் விதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய சுதஸ்ய ச. சோ எப்போது உன்னுடைய அறிவு மயக்கம் என்னும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது சமநிலை உடையவனாக ஆகிவிடுகிறாய். சோ அறிவு அறிவு இந்த ஒரு பெரிய காடு. அந்த காடு மயக்கம்ங்கிற காடு. நம்மள வந்து அந்த இல்யூஷன் இல்லைங்களா? சோ நம்ம வந்து மாயைக்கு உட்பட்டவர்கள். அந்த மயக்கம் என்ற காட்டை வந்து நம்முடைய அறிவை பயன்படுத்தி நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா அப்போ இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் கேட்டுட்டு இருந்தோமோ இனி எல்லாம் கேட்க போறோமோ. சோ அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா இனி என்ன வந்தாலும் சரி நம்ம ஈஸியா வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து பேலன்ஸ்டா இருப்போம் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. அதனுடைய விளக்க உரை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பக்தர்களின் பரம்பரையில் வந்த ஆச்சாரியரும் மாபெரும் பக்தருமான மாதவேந்திர பூரி சொல்றாரு, என்னுடைய சந்தியாவந்தனமே நீ வாழ்க, ஸ்நானமே நீ வாழ்க. டெய்லி நம்ம 2 தடவை குளிக்கிறோம் இல்லைங்களா? ஸ்நானமே வாழ்க. உமக்கு எனது வணக்கம். தேவர்களே முன்னோர்களே உங்களுக்கு முறையான வந்தனை செய்யாததற்காக என்னை மன்னியுங்கள். சோ உங்களை வந்து நான் எப்படி எல்லாம் வந்து துதி பாடணுமோ எப்படி எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிரார்த்தனைகள் செய்யணுமோ அந்த மாதிரி நான் செய்யல, மன்னிச்சிருங்க. சோ தற்போது நான் எங்கு அமர்ந்தாலும் கம்சனின் விரோதி. யார் கம்சனோட விரோதி? கிருஷ்ணர். கம்சனின் விரோதியான
யதுகுலத்தின் உத்தமரான கிருஷ்ணரை நினைவில் கொள்ள முடிகிறது. நான் எங்க போய் உட்கார்ந்தாலும் எதை பார்த்தாலும் எனக்கு கிருஷ்ணராவே தெரிகிறாரு. சோ இதன் மூலம் எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை நான் விடுவித்துக் கொள்ள முடியும். சோ இப்படி நான் எல்லாத்துலயுமே நான் கிருஷ்ணரை பாக்குறேன். இதுல இந்த மாதிரி நான் பாக்குறதுனாலயே நான் எல்லா பாவங்களிலிருந்தும் நான் விடுதலை ஆக்கி விடுவேன். இதுவே எனக்கு போதுமானது அப்படின்னு மாதவேந்திர பூரி சொல்றாரு. ஸ்ரீ மாதவேந்திர பூரி ஆச்சாரியர் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த மாதிரியான தினமும் இருமுறை குளித்தல், 3 முறை சந்தியாவந்தனம் செய்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே யாருக்கு தேவை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நம்மள மாதிரி இருக்கிற சாதனா பக்தி பண்ற அந்த பக்தர்களுக்கு தான் தேவை. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். முக்தி அடைந்த ஆத்மாக்கள் இந்த இந்த உலகத்திலேயே இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் முக்தி பெற்றவர்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு இது எல்லாம் செய்ய வேண்டிய தேவையில்லை அப்படின்னு தான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட ஸ்ரீல பிரபுபாதர் என்ன செய்வார் அப்படின்னா அந்த மாதிரி எல்லாம் அவரும் முக்தி பெற்ற ஆத்மாதான். ஆனாலும் கரெக்டா எல்லாத்தையுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணுவார் அவர். ஏன்னா அவரை பார்த்துதான் அவருடைய சிஷ்யர்கள், அவருடைய பக்தர்கள் எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து என்னைக்குமே வந்து தவறுனதே கிடையாது. ஒரு நாள் கூட தவறுனது கிடையாது. காலையில மங்களாரத்தி, 16 மாலைகள் சொல்றது, பகவானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நைவேத்தியம் எடுத்துக்கிறது, எதுலையுமே அவர் வந்து தவறுனதே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அவங்களுக்கு சொன்னதை வந்து நம்மளுக்கு சொன்னதா நம்ம எடுத்துக்க கூடாது. அப்ப நான் குளிக்க வேண்டாமா, சந்தியாவந்தனம் பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்டக்கூடாது. அது எல்லாம் முக்தி பெற்ற ஆத்மாக்களுக்கு. ஒரு சிலர் அப்படி செய்யாம இருப்பாங்க. ஆனா நிறைய பேர் செய்வாங்க. ஏன்னா அவங்களை பெரியவர்களை பார்த்துத்தான் வந்து சின்னவர்கள் வந்து நடப்பார்கள். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. சோ அதனாலேயே வந்து பகவான் கிருஷ்ணர் கூட அர்ஜுனர் கிட்ட சொல்வார், எனக்கு செய்ய வேண்டிய கடமைகள்னு எதுவும் கிடையாது. ஆனா நான் செய்யாம விட்டுட்டேன்னா என்னை பார்த்துட்டு மத்தவங்க எல்லாம் செய்யாம விட்டுருவாங்க. அதற்காக தான் நான் செய்யறேன் அப்படின்னு பகவான் ஒரு ஸ்லோகத்துல பின்னாடி சொல்லுவார், நீங்க படிப்பீங்க. சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டதிட்டம் அப்படிங்கிறது கடமை கிடையாது என்று, அது வந்து பரமஹம்சர்களுக்கு. சட்டதிட்டம் அப்படிங்கிறது கடமை கிடையாது. யாருக்கு? பரமஹம்சர்கள். பரமஹம்சர்கள் அப்படின்னா முக்தி அடைந்த ஆத்மாக்கள். அவர்களுக்கு சொன்னதை வந்து நமக்கு சொன்னதா நம்ம எடுத்துக்க கூடாது. அதுதான் இங்க வந்து இந்த ஸ்லோகத்துல நம்மளுடைய வாழ்க்கைக்கான பாடம். சோ இப்போ 54வது ஸ்லோகத்துக்கு நம்ம போறோம். இது வந்து இப்போ இதுவரைக்கும் கிருஷ்ணர் பேசி முடிச்சுட்டார். இப்போ வந்து அர்ஜுனர் வந்து 54வது ஸ்லோகத்திலிருந்து அவர் வந்து தன்னுடைய சந்தேகங்களை கேட்கிறார். நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு யோகத்தில் நிலை பெற்ற முனிவர்கள், இவங்க வந்து இவங்கெல்லாம் வந்து இந்த கடமைகள் கிடையாது இவங்களுக்கு அப்படின்னு எல்லாம் முனிவர்கள் வந்து சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்திதாதிர் முனி அவங்க வந்து எப்படி இருப்பாங்க? சிதப்பிரக்ஞா அப்படிங்கிறாரு. சோ அந்த சிதப்பிரக்ஞா அப்படிங்கிற அந்த தெய்வீக நிலையில் இருக்கிற முனிவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய குணநலன்கள் என்ன? அவங்க எப்படி பேசுவாங்க? அவங்க எப்படி பழகுவாங்க? எப்படி நடப்பாங்க? எப்படி உட்காருவாங்க? அப்படின்னா உட்கார்றது நடக்கிறது அப்படி நீங்க நினைச்சுக்காதீங்க. அதுக்கு வேற அர்த்தம் இருக்கு. நான் அந்த ஸ்லோகம் வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த ஸ்திதாதி முனிய பத்தி வந்து இப்போது வந்து கேட்கிறாரு. 53வது ஸ்லோகம் வந்திருக்கணுமே, வரலையே. எப்போதும் உன் மனம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிச்சிடலாம். ஸ்ருதி விப்ரதீபன்னாதே யதா ஸ்தாஸ்யதி நிஷலா சமாதாவ் அசலா புத்திஸ் ததா யோகம் அவாப்ஸ்யசி. எப்போதும் உன் மனம் வேதங்களின் மலச்சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ அப்போது அது தன்னுணர்வில் சமாதியில் நிலைத்திருக்கிறதோ அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவனாவாய். தன்னிலை உணர்ந்தவன், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனா ஆயிடுவ.
எப்போ அப்படின்னா வேதம் சொல்லிச்சு பாத்தீங்களா, கர்மகாண்டா பகுதி. இத செஞ்சா இந்த பலன் கிடைக்கும், இந்த யக்னம் செஞ்சா இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு அதுல நீ வந்து கவரப்படக்கூடாதவனாக இருக்கணும். அப்போ தன்னுணர்வில் சமாதியில் நிலைத்திருக்கிறான். எப்பவுமே பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற அந்த நோக்கம் மட்டும்தான் அவருக்கு இருக்குது. தன்னை பத்தி நினைக்கிறது கிடையாது, தன்னுடைய ஆசைக்கு முக்கியத்துவம் தருவது கிடையாது, தன்னை திருப்திப்படுத்த எந்த முயற்சியும் செய்வது கிடையாது. அப்போ அவன் வந்து சமாதியில் நிலைத்திருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட தெய்வீக உணர்வை நீ அடைவாய். அப்ப நீ வந்து செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சனா வந்து ஆயிடுவ. ஒருவர் சமாதியில் இருக்கிறார் என்றால் கிருஷ்ண உணர்வை முழுமையாக அறிந்தவர் என்பது பொருள். சோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல அவர் வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ அந்த முழு சமாதியை நிலையை அடைந்தவர் பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய 3 நிலையையும் உணர்ந்தவராவார். பகவான் 3 நிலைகள்ல இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அத வந்து சூரியனுக்கு ஒப்பிட்டு நான் சொன்னேன். அந்த சூரியனுடைய கிரணங்கள் அப்படிங்கிறது அந்த தேஜஸ் வந்து நம்ம என்னன்னு சொன்னேன், பிரம்மன். அந்த உள்ள இருக்கிற அந்த வட்டம் வந்து என்னன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டா பரமாத்மா. உள்ள இருக்கிற அந்த சென்டர் பார்ட் பகவான் அப்படின்னு சொன்னேன். சோ இந்த 3 நிலைகளில் பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அப்போ நான் கிருஷ்ணரினுடைய தொண்டன், நான் எப்பவுமே வந்து பகவானுக்கு ஒரு சர்வெண்ட் அப்படிங்கிறது அவனுக்கு நன்றாக தெரியும். சோ அதனால பகவானுடைய திருப்திக்காக செயல்படுவது மட்டுமே என்னுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு இருக்கிறவன் தான் ஸ்திரமான பக்தன் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். சோ இந்த 53வது ஸ்லோகத்துல ஒரு ஸ்தித பிரக்ஞா அப்படிங்கிறவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது வந்து இங்க வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். ஸ்தித பிரக்ஞா அப்படின்னா திவ்யமான நிலை பெற்ற ஒருவர் அப்படின்னு அர்த்தம். சோ அந்த நிலையில் இருக்கிறவர் எப்படி இருப்பார், இதெல்லாம் இவருடைய குவாலிட்டிஸ் அப்படின்னு வந்து பகவான் இந்த 53வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார். இப்போ நிறைய பேருக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லைங்களா? நம்மளுக்கே இருக்கு. நிறைய பேத்துக்கு ஜோதிடத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நிறைய பேத்துக்கு வந்து வாஸ்து பாக்குறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. சில பேர் வந்து காலையில எந்திரிச்சோன்னா அந்த கேலண்டரை பார்ப்பாங்க. அங்க வந்து தினப்பலன்கள் அப்படின்னு போட்டு ஒவ்வொரு ராசிக்கும் இதெல்லாம் போட்டிருக்கும், அதெல்லாம் பார்ப்பாங்க. உண்டா இல்லையா? பாக்குற பழக்கம் உண்டா இல்லையா மாதாஜிஸ்? பார்ப்போம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்கும். சோ ஆனா பக்தர்களுக்கு இந்த நம்பிக்கை இல்லை. இதுல எதுலையுமே பக்தர்களுக்கு நம்பிக்கை இல்லை. சோ அந்த அந்த ஆர்வமும் இல்லை. ஏன், இதெல்லாம் சாஸ்திரம் தானே, சகாதேவனே வந்து ஜோதிட கலையில் வல்லுனர் தானே அப்படின்னு நம்ம கேட்கலாம். அது தப்பு கிடையாது. ஆனா இந்த காலத்துல அத கரெக்டா கணிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஒரு வினாடி தப்பினா கூட அது தவறாக தான் வந்து கணிப்பதற்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அத வந்து நம்பறத விட்டுடணும். சோ எது எல்லாம் வந்து கிருஷ்ண பக்திக்கு இடையூறாக இருக்கிறதோ, எதிராக இருக்கிறதோ அதை செய்யக்கூடாது அப்படின்னு தான் வந்து நம்மளுடைய சாஸ்திரம் எல்லாமே வந்து நம்மளுக்கு சொல்லுது. சோ எந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம அதுலயே நம்ம போயிடுவோம் இல்லைங்களா? சோ இதுல இப்படி பண்ணிருக்கு, இந்த பூஜை பண்ணணும்னு சொல்லிருக்கு, சோ இந்த பக்கம் வந்து இன்னைக்கு வந்து இந்த செயல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிருக்கு. அப்புறம் அதை வந்து தள்ளி போட்டு 10 நாளைக்கு அப்புறம் அது எப்ப யோகம் வரும் அப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செய்யறது. அந்த மாதிரி வந்து அதுல வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்னு தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணர் வந்து எந்த சூழ்நிலையை நமக்கு தந்திருக்கிறாரோ, எந்த சூழ்நிலையில் நம்மை வைத்திருக்கிறாரோ அதை வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கறதுதான் நம்மளுடைய இதுங்கிற மாதிரி எடுத்துக்கணும். நம்மளுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஒரு கஷ்டம் வந்தாலும் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பகவான் இந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கிறார், அதை அனுபவிச்சுட்டு போயிடலாம். ஒரு சந்தோஷம் வந்தாலும் இந்த சந்தோஷத்துக்கு நான் தகுதியே இல்லை, ஆனா எனக்கு பகவான் இந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த நிலைமையில இருக்கிறது தான் வந்து பக்தி. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூட சொல்லுவாரு, சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா தாயத்து கட்டிப்பாங்க, சில பேர் வந்து இந்த கலர் கயிறு கட்டிக்கிறது, அப்புறம் வந்து சில மோதிரங்கள், பச்சைக்கல் மோதிரம், சிகப்பு கல் மோதிரம், அந்த மாதிரி மோதிரம், ராசிக்கல் மோதிரம் போட்டுக்கிறது. சோ இது எதுவுமே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்வை தராது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அந்த மாதிரி
நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்து நம்மை வந்து பக்தியிலிருந்து வேற திசையில் கூட்டிட்டு போகக்கூடியது. அதனால வந்து அதுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்து விட வேண்டும். எப்படி அப்படின்னா, ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, பகவானே, பிரபுவே, நீங்களே என்னுடைய நாதன். சோ நீங்கள் எனக்கு தரிசனம் தந்தாலும் சரி, தராவிட்டாலும் சரி, நான் வந்து உங்களதான் என்னுடைய நாதனாக நினைக்கிறேன். நீங்க வந்து என்ன கட்டி அணைத்தாலும் சரி, இல்ல எட்டி உதைத்தாலும் சரி, எனக்கு பரவாயில்ல. நீங்க வந்து அதை வந்து நான் உங்களுடைய கருணையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். கட்டி அணைச்சாலும் நீங்க அது வந்து கருணைன்னு நினைச்சுக்கிறேன். எட்டி உதைச்சாலும் நான் வந்து அதை வந்து கருணையா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சிஷ்டாஸ்தகத்துல அவர் 8 பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு பாடல் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சோ அதுதான் வந்து உண்மையான பக்தி. சோ இது எல்லாமே வந்து நம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, மும்பைல ஜூஹூல வந்து ஒரு இஸ்கான் டெம்பிள் இருக்கு. அந்த டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வந்து கட்டப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இருக்கிற எல்லா டெம்பிள்லயும் எந்த டெம்பிளுக்கு கூட்டம் ஜாஸ்தியா வரும்னா அந்த டெம்பிளுக்கு தான். எந்த டெம்பிள்ல டொனேஷன் ஜாஸ்தி கலெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த டெம்பிள் தான். எப்படி நம்ம திருப்பதியில கலெக்ட் ஆகுது பாத்தீங்களா அந்த மாதிரி. சோ அப்ப வாஸ்து அப்படிங்கிறது எல்லாம் வந்து ஒரு ஒரு விதமான என்ன சொல்றது, நம்மளை வந்து திசை திருப்பக்கூடியது. நம்ம பக்தியில சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா, இந்த பள்ளி சொல்லுக்கு பலன், இந்த ராசி பலன், இது எல்லாமே வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடும். இதெல்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து வெல் பிளான்டு. சோ நம்ம என்னெல்லாம் இன்னைக்கு அனுபவிக்கணும், நம்ம என்னெல்லாம் நம்ம இன்னைக்கு யார நம்ம பார்க்கணும், நம்ம திட்டு வாங்கணுமா, நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடக்கணுமா, நம்மளுக்கு ஏதாவது அவார்டு கொடுக்குறாங்களா, இன்னைக்கு எல்லாமே வந்து வெல் பிளான்டு ஆல்ரெடி. பகவான் வந்து ஒரு சின்ன புல் அசைனும் கூட பகவானுடைய அனுமதி இல்லாம அசையாது. சோ இதுக்காக நம்ம என்ன கவலைப்படுறதோ சந்தோஷப்படுறதோ வேண்டாம். எல்லாமே பகவானுடைய செயல் அப்படின்னு விட்டுட்டோம்னா நம்ம வந்து அமைதியாக இருக்கலாம். சோ இந்த 54வது அடுத்தது 54வது இதுல இருந்து வந்து அர்ஜுனர் வந்து இப்போ வந்து கொஸ்டின்ஸ் கேட்க போறாரு. தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் வந்து கேட்க போறார். பார்ப்போம். Siddha Prajna. Become fixed in Krishna consciousness. எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு. சரி பரவாயில்ல. அர்ஜுன உவாச்ச ஸ்தித பிரக்ஞஸ்ய கா வாஷா சமாதிஸ்தஸ்ய கேசவ ஸ்திததி கிம் பிரபாஷேத கிம் ஆசீத பிரஜேத கிம். அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் என்ன? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான்? சோ இத நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். எப்படி நடப்பான், எப்படி பேசுவான்னா நம்ம சும்மா உட்கார்றது நடக்கிறது அதை பத்தி பேசல. அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். சோ இப்ப வந்து நிலை பெற்றவன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நிலை பெற்றவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நிலை பெற்றவனை வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறது பகவானே அப்படின்னு வந்து கேட்கிறாரு. ஒரு நல்ல நிலை பெற்ற முனிவர், ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன், ஸ்தித பிரக்ஞா, அந்த முனிவரை வந்து நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவருடைய குணநலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி நடப்பார், அவருடைய மொழி என்ன, எப்படி பேசுவார் அப்படின்னு கேட்கிறாரு. சோ ஒவ்வொரு மனிதனின் நிலைக்கேற்ப சில அறிகுறிகள் காணப்படுவதை போல கிருஷ்ண பக்தி உடையவனுக்கும் பேச்சு, நடத்தை, எண்ணம், உணர்வு என பல குறிப்பிட்ட இயல்புகள் உண்டு. ஒரு பணக்காரரை பார்த்தா அவருடைய நடை, அவர் போட்டு இருக்கிற ட்ரெஸ், அவருடைய கூலிங் கிளாஸ், அவருடைய காரு, இதெல்லாம் வச்சு அவர் பணக்காரர் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து ரொம்ப சிக்கா இருக்கிறாரு அப்படின்னா கூட அவருக்குன்னு சில சிம்டம்ஸ் இருக்கு. அதை நம்ம கண்டுபிடிச்சோம். என்ன, மூஞ்சி எல்லாம் வாடி இருக்கு, ஏன் இப்படி இருக்கீங்க, சோர்வா இருக்கிறீங்க, என்ன உடம்பு சரியில்லையா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? உடம்பு சரியில்லாதவங்களை பார்த்தா அந்த சிம்டம்ஸ் நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரிதான் கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்களுக்குன்னு சில சிம்டம்ஸ் இருக்கு. அவங்களுடைய பேச்சு, நடத்தை, எண்ணம் இதையெல்லாம் வச்சு அவங்களுக்கு சில இயல்புகள் உண்டு. சோ அத மாதிரிதான் முக்கிய அறிகுறிகள் என்ன அப்படின்னா, கிருஷ்ண உணர்வு உடையவர் எவ்வாறு பேசுகிறான் அப்படிங்கிறது முக்கியமானது. ஏனெனில் பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான குணம். அவரை ரொம்ப நல்லா இனிமையா பேசுவாருங்க. இவர் எப்ப பார்த்தாலும் கடுகடுன்னே பேசிட்டு இருப்பாருங்க அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா?
ஏண்டா போனோம், ஏண்டா இவர்கிட்ட பேசணும்னு ஆயிடுது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நம்ம அப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப முட்டாளா இருக்கிறாரு. அவர் பேசாத வரைக்கும் அவரை வந்து முட்டாள்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவர் எப்ப வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாரோ, அவர்கிட்ட என்ன ஸ்டஃப் இருக்கா இல்லையா அப்படிங்கறத வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இல்லைங்களா? சோ அவருடைய பேச்சு அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத காமிச்சிருது. சோ கிருஷ்ண பக்தனின் முதல் அறிகுறி என்னவென்றால், அவர் வந்து எதை பத்தி பேசுவார் அப்படின்னா, கிருஷ்ணரை பற்றி அவர் சம்பந்தமான விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுவார். மற்ற விஷயங்கள்ல வந்து அவர் தலையிட மாட்டார். இதுதான் அவர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறதுக்கான ஒரு கொஸ்டின்கான ஆன்சர் இங்க வந்து தரப்பட்டிருக்கிறது 54வது ஸ்லோகத்துல. அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். சோ அவர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறது 56, 57. அவருடைய சிம்டம்ஸ் என்னங்கிறத 55 சொல்லுது. எப்படி அமருவார் அப்படிங்கறத 58லிருந்து 63 வரைக்கும். ஹவ் வாக்ஸ் அப்படிங்கறத வந்து 64லிருந்து 72 வரைக்கும் வந்து அவருடைய குணநலன்கள் பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ 54வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச ஸ்தித பிரக்னஸ்ய கா பாசா. இப்பதான் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஆமா, இந்த ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டோம். அங்க வந்து இங்கிலீஷ்ல போட்டிருந்ததே இப்ப தமிழ்ல போட்டிருக்காங்க. இல்ல டன் ஸ்பீக்கிங் வருது. சொல்லுங்க. நான் அதுல இங்கிலீஷ்ல போட்டிருந்தது, நான் தமிழ்ல சொன்னேன். இப்ப மறுபடியும் தமிழ்ல போட்டிருக்காங்க. 55வது ஸ்லோகம். அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றார். எப்படி உட்காருவார், எப்படி நடப்பார் மைக் ஆன் பண்ணி பேசுறீங்க. நீங்க மியூட்ல வச்சுக்கோங்க. ஓகே. சோ ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்ய ஏவாத்மனா துஷ்ட சித பிரக்னஸ்ததோச்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். சோ எப்ப வந்து தெய்வீக உணர்வில் வந்து அவன் வந்து இருக்கிறான் அப்படிங்கறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அவனுக்கு வந்து எப்பவுமே மனசு வந்து கற்பனை பண்ணிட்டே இருக்கும் இல்லைங்களா? சோ ஒரு பொருளை பாக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய புலனுகர்ச்சிக்கு ஆசை, நம்ம வந்து போறோம் வெளியில, சோ எதையாவது ஒண்ண பாக்குறோம், நம்மளுக்கு ஒரு ஆசை வருகிறது. அந்த அந்த மாதிரியான ஆசைகள் யாருக்கு இல்லையோ, அப்போ அவருடைய மனது தூய்மையாக இருக்கிறது. சோ இந்த உணர்வுல இருந்தா மட்டும்தான் அவன் வந்து தன்னிலை உணர்ந்தவன், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன், சித பிரக்ஞா அப்படின்னு சிதாதீர் முனி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. சோ இங்க என்ன அப்படின்னா, ஒரு படகோட்டி இருந்தார். அந்த படகோட்டி வந்து தன் மீனெல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறமா அந்த படகு வந்து கடல்ல இருக்கும், கொஞ்சம் தூரத்துல இருக்கும். அந்த தூரத்துல இருக்கிற படகை வந்து கயிறு வச்சு இழுக்கணும். கயிறு வச்சு இழுத்துட்டு வந்து கரையில சேர்க்கணும். அப்போ அந்த கயிறு இழுத்துட்டு கரைக்கு வந்துட்டு அங்க பாப்பாரு, அதை இழுத்துட்டு போய் கட்டுறதுக்குள்ள நிறைய சாமான்கள் வந்து அந்த ஆற்றங்கரையில வந்து அந்த கடற்கரையில வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். கல்லு மண்ணு அப்படி எல்லாம் நிறைய இருக்கும். வலையெல்லாம் கிடக்கும், உடைஞ்ச இதெல்லாம் கிடக்கும், போட்டோட துண்டெல்லாம் கிடக்கும். அதெல்லாம் வந்து அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ இவர் என்ன நினைச்சுக்கிறாரு, நான் வந்து இந்த படகை வந்து ஸ்மூத்தா இழுத்துட்டு போய் கட்டணும்னா இந்த கரையில வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, என்னோட காலை வந்து எதுவுமே உறுத்தக்கூடாது. அப்படின்னா நான் நல்ல பெரிய பணக்காரனாகி நான் என்ன பண்ணுவேன், இந்த கரையில வந்து ஒரு பெரிய பெட்டை விரிச்சிருவேன். பெட்டை விரிச்சதுக்கு அப்புறமா நான் அந்த படகை வந்து இழுத்துட்டு வந்தேன்னா எனக்கு ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், என்னோட வேலை ஈஸியா முடியும்
எவ்வளவு பைத்தியக்காரத்தனம். ஏன் பைத்தியக்காரத்தனம் சொன்னேன்னா, நீ பணக்காரன் ஆயிட்டேன்னா இந்த படகை இழுக்கவே வேண்டாமே, இல்லைங்களா? சோ அப்போ நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது, இன்பமாக இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ இன்பம் அடைவதற்கு என்ன வழி அப்படின்னா சரணடைதல், பகவானிடம் சரணடைதல். இங்க பாருங்க, பிரகலாத மகாராஜர் அவருடைய அப்பா என்ன பண்ணார், இரண்யகசிபு அவரை கொல்வதற்காக தன்னுடைய மகனாக இருந்தாலும் கூட அவர் நாராயண பக்தியிலே திளைத்து இருந்ததுனால அவர் என்ன சொல்றார், ஓம் நமோ நாராயணாய சொல்லக்கூடாது, ஓம் நமோ இரண்யகசிபுவே நமக அப்படின்னு சொல்றார். குழந்தை சொல்லல. அப்ப என்ன சொல்றார், என்ன பண்றார், மலையிலிருந்து உருட்டி விடுகிறார், யானைகளை கொண்டு தலையை இடறச் செய்கிறார், அப்புறம் கொடிய பாம்புகளை விட்டு கொத்தச் செய்கிறார், அப்புறம் கொடிய ஆயுதங்களால் தாக்குகிறார். எதுக்குமே கலங்கல. ஆனா நாராயண மந்திரத்தை ஸ்மரணை செய்வதிலும் அவர் நிறுத்தவே இல்லை. அப்போ எவ்வளவு உயர்ந்த பக்தி, திடமான பக்தியோட இருக்கிறார் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ இந்த மாதிரியான திடமான தெய்வீக உணர்வில் நிலை பெற்று இருக்கணும். நம்மளுக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலுமே சரி, இத இது பகவானுடைய கருணை அப்படின்னு ஏத்துக்கிறாரு. சோ அதனால இது பெரிய துன்பமாகவே தெரியல அவருக்கு, அந்த குழந்தைக்கு, பிரகலாத மகாராஜருக்கு. சோ அதனால அப்படியே ஏத்துக்கிறார், பகவான் இவனுடைய கருணை அப்படின்னு அவர் ஏத்துக்கிறார். சோ பிரச்சனைகளை சரி செய்தல் அப்படின்னா பிரச்சனை தீர்ந்து போயிடாது. பிரச்சனைகள் கடல் அலை மாதிரி வந்துகிட்டேதான் இருக்கும். சோ அப்போ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, இது எல்லாமே நம்ம கர்ப்பவினையினால நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா இது பகவான் கொடுத்தது அப்படிங்கிற அந்த நினைப்பு இருந்துச்சுன்னா அதை அமைதியாக ஏற்றுக்கொள்வோம். நமக்கு ஒரு பேலன்ஸ்டு மைண்ட் வந்துரும். சரி, இது நம்ம அனுபவிச்சுட்டு போயிடலாம், இப்பவே நமக்கு அது அனுபவிக்க இப்ப தெம்பு இருக்கு, இப்ப அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த இதுல இருப்போம். சோ அந்த மாதிரி எந்த ஆசைகளும் இருக்காது மனசுல, எந்த ஆசைகளும், புலன் நுகர்ச்சிக்கான ஆசைகள் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்டவன் தான் தெய்வீக நிலையில் நிலை பெற்றவன், தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவன் அப்படின்னு இங்க இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அடுத்த ஸ்லோகம் 56வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். துகேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்புருகக வீதராகவயக்ரோத சிததீர் முனிர் உச்சதே. வீதராக பயக்ரோத சிதாதீர் முனி உச்சதே அப்படின்னா என்ன நம்ம பார்க்கலாம். 3 வகை துன்பங்களால் பாதிக்கப்படாத மனமுடையவன், இன்பத்தில் மிக்க மகிழாதவன், பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவன். அப்படி யார் இருக்கிறாங்களோ அவன்தான் நிலைத்த மனமுடைய ஒருவன், முனிவன் அப்படின்னு நிறைய எவ்வளவு டெபினிஷன் கொடுத்துட்டே வர்றாரு பாருங்க. ஒரு செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன், ஒரு ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிறவருக்கு என்ன குணநலன்கள் இருக்கணும் அப்படிங்கறத இப்போ லைனா சொல்லிக்கிட்டே வராரு. சோ இப்போ என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல, 3 வகை துன்பங்கள். என்னென்ன துன்பங்கள்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன மாதாஜி, திருப்பி சொல்லுங்க. 3 வகை துன்பங்கள் இருக்கு நமக்கு. 3 வகை துன்பங்கள்னால நம்ம எப்பவுமே பாதிக்கப்படுவோம். அது என்னென்ன துன்பங்கள்? அதி ஆத்மீக, அதி பௌதீக, அதி தெய்வீக. ஞாபகம் வருதா உங்களுக்கு? இந்த 3 வகை துன்பங்கள் நம்ம எப்பவுமே இந்த பௌதீக வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி 3 வகை துன்பங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இந்த 3 வகை துன்பங்கள்னால யார் பாதிக்கப்படலையோ, என்ன துன்பம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு சமநிலையில இருக்கிறவர் யாரோ, இன்பம் வந்தா ரொம்ப துள்ளி குதிக்காதவன், துன்பம் வந்தா துவண்டு விடாதவன், எதுலையுமே பற்று இல்லாதவன், சோ பயம் இல்ல, கோபம் இல்ல. சோ இந்த மாதிரி இருக்கிறவர் தான் ஒரு ஸ்திதாதிர் முனி அப்படின்னு சொல்லப்படுகிறார். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முனி அப்படிங்கிற சொல் வேற. முனி அப்படின்னா வேற அர்த்தம், ஸ்திதாதிர் முனி அப்படின்னா வேற அர்த்தம். முனி அப்படின்னா எதுவுமே முடிவுக்கு வர முடியல அவர்னால. சோ ஏதோ ஒரு அனுமானத்துல மனதை ஈடுபடுத்துபவன் முனி. இந்த முனி வேற, நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற ஸ்திதாதிர் முனி வேற. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களை
முன்னாடி சொன்ன முனியை வந்து முனினே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். சோ சாதாரண சிதாதிர் முனி அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிற முனி சாதாரண முனிவரிலிருந்து ரொம்ப ரொம்ப வேறுபட்டவர், மிகவும் உயர்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இருக்கும் இத்தகையோன் மூவகை துன்பங்களின் கொடூர தாக்குதலுக்கு மத்தியிலும் சஞ்சலம் அடைவது இல்லை. அதி ஆத்மீக, அதி பௌதீக, அதி தெய்வீக அப்படின்னு 3 வகை துன்பங்கள்னு சொன்னேன். இந்த 3 வகை துன்பங்கள் வந்தாலுமே அவன் சஞ்சலம் அடைவதில்லை. அந்த ஸ்திதாதிர் முனி அப்படின்னு சொல்லப்படுகிறவர் இதையெல்லாம் பார்த்து அதை வந்து ரொம்ப ஈஸியா அதை கடந்து வந்து விடுகிறார். இப்போ அந்த துன்பங்கள் என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா? அதி ஆத்மீக, அதி பௌதீக, அதி தெய்வீக அப்படிங்கறதெல்லாம். அதி ஆத்மீக அப்படின்னா நமக்கே நம்முடைய உடலாலும் நம்முடைய மனத்தாலும் ஏற்படுகின்ற துன்பம். அது எப்படிங்க? நம்மளே நமக்கு போய் யாராவது கஷ்டப்படுத்திக்குவோமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்மளே நம்மளை கஷ்டப்படுத்திக்குவோமா, நம்மளே நம்மளுக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்திக்குவோமா அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம மனசே நம்மளுக்கு துன்பத்தை தருமா, நம்மளுடைய உடலே நம்மளுக்கு துன்பத்தை தருமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நினைக்கிறோமா இல்லையா மாதாஜி? நினைக்கிறோம் மாதாஜி. அப்படி நினைக்கிறோம். இப்போ நம்ம வந்து பசியில வந்து நம்ம போய் சாப்பிட உட்கார்றோம் சரிங்களா? நம்ம பசிக்கு சாப்பிடறதுக்கு 1.5 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. சாப்பிட உட்கார்ந்து ஒரு வாய் எடுத்து வைக்கிறோம், அடுத்த வாய் எடுத்து வைக்கிறோம், நாக்க நறுக்குன்னு கடிச்சிடுறோம். உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இருக்கு மாதாஜி. நமக்கே நாமே துன்பம் விளைவித்துக் கொண்டோமா? இப்ப நீங்க இதுக்கு யார போய் குறை சொல்லுவீங்க? நம்முடைய நாக்கையா, நம்முடைய பல்லையா, இல்ல நம்மளுக்கு சர்வ் பண்ணவங்களையா, இல்ல சமைச்சவங்களையா? யாரு? நம்மளே தானே நமக்கு காரணம் இல்லைங்களா? சோ இப்ப நம்மளாலேயே நமக்கு துன்பம் வந்துச்சா, நம்ம போயிட்டே இருக்கிறோம், கால் இடறி கீழே விழுந்துடுறோம், பிராக்சர் ஆயிடுச்சு. அப்ப நமக்கு நாமே துன்பம் விளைவித்துக் கொண்டோம் இல்லைங்களா? இது என்னன்னா அதி ஆத்மீக. அப்போ சரி, உடல்னால இந்த மாதிரி துன்பம் எல்லாம் வந்துச்சு, மனசுனால எப்படி மாதாஜி துன்பம் வந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம், நினைக்கலாம். அப்போ நம்முடைய மனசு, நம்முடைய புலன்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இல்லைங்களா? எங்க கண்ணை பார்க்க முடியுது, கைய பார்க்க முடியுது, காதை பார்க்க முடியுது, மூக்க பார்க்க முடியுது, எல்லாத்தையுமே பார்க்க முடியுது. ஆனா பார்க்க முடியாத புலன் ஒண்ணு இருக்கிறது, நம்முடைய மனது. சோ இந்த கண்ணுக்கு வந்து ஏதாவது குறைபாடு வந்து அதுக்கு வந்து ஆபரேஷன் எல்லாம் செஞ்சு சரி பண்றோம். இதுல ஏதாவது பாதிப்பு வந்துருச்சுன்னா யாராவது சூசைட் பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல மாதாஜி. இல்ல. ஆனா மனசுல ஒரு அடி விழுந்துருச்சு அப்படின்னா அது எதுல போய் வரைக்கும் முடியும் அப்படின்னா சூசைட்ல போய் முடியறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, நம்ம பார்த்திருக்கோம். அப்போ பார்க்கவே முடியாத மனசு நம்மளை வந்து எந்த இடத்துல இறப்பு வரைக்கும் நம்மளை கூட்டிட்டு போயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நம்ம நிறைய பாக்குறோமா இல்லையா? சோ இது எல்லாம் தான் அதி ஆத்மீக அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதி பௌதீக அப்படின்னா மற்ற உயிரினங்களிடமிருந்து, இப்ப வந்து கோவிட் வந்துச்சு நம்மளுக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி மற்ற உயிரிடமிருந்து நமக்கு வந்து ஏற்படுகின்ற துன்பங்கள். அப்புறம் அதி தெய்வீக அப்படின்னா இயற்கையினுடைய சீற்றங்கள், சுனாமி வர்றது, எர்த்குவேக் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் வர்றதுனால வருகின்ற துன்பங்கள் இயற்கையினால. சோ இந்த மாதிரி 3 வகை துன்பங்கள் வந்தாலும் கூட அதுல வந்து பாதிக்கப்படாதவன் யாரோ, அதே மாதிரி ரொம்ப சந்தோஷத்தினால யார் மகிழாதவன் யாரோ, எல்லா இந்த உலகாயுத விஷயங்கள்ல யார் ரொம்ப பற்றில்லாம இருக்கிறாங்களோ, யாருக்கு பயமும் கோபமும் இல்லையோ, நமக்கு கோபம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பேசுறோம்னே தெரியாது நம்ம வீட்டுல இல்லைங்களா? நம்ம எதிர்த்தாப்புல யாரு நிக்கிறாங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. சோ இந்த மாதிரி யாருக்கு அந்த கோபம் இல்லையோ, பயம் இல்லையோ, பற்று இல்லையோ, அப்படிப்பட்டவன் தான் ஸ்திதாதிர் முனி அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு இருந்தாதான் நம்மள வந்து நம்ம பக்தன் அப்படின்னு சொல்லிக்கலாம். 57வது ஸ்லோகம். ய சர்வத்ர அநாபிஸ்நேக
தத்தத் பிராப்ய சுபாசுபம் நாபிநந்ததி வேஷ்டி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. இந்த பௌதீக உலகில் எவனொருவன் நன்மை தீமைகளை அடையும் போது அவற்றால் பாதிப்படையாமல் அவற்றை புகழாமலும் இகழாமலும் இருக்கின்றானோ அவன் பக்குவன் அறிவில் நிலை பெற்றவன் அப்படிங்கிறாரு. இன்னும் அந்த டெபனிஷனே தொடருது பாருங்க. இங்க என்ன சொல்றாரு அப்படின்ட்டு, நன்மை வந்தாலும் சரி தீமை வந்தாலும் சரி அதனால அவனுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அந்த முனிவர் நன்மை வந்துட்டா சந்தோஷப்படுறது இல்ல, தீமை வந்தாலும் சந்தோஷப்படுறது கிடையாது. எல்லாமே பகவானுடைய கருணையாக ஏற்றுக்கொள்கிறார். சோ யாராவது புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அது ரெண்டுமே அவருக்கு ஒண்ணுதான். புத்தர் நகர்வலம் வந்துட்டு இருந்தார் அவருடைய சீடர்களோட. அப்போ ஒருத்தன் அவரை ரொம்ப கெட்ட வார்த்தைகளாலேயே திட்டிக் கொண்டிருந்தார். பக்கத்துல கூட வந்துட்டு இருந்த அந்த சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துருச்சு, அடிக்க போறாங்க. புத்தர் தடுத்து விட்டார். செய்யக்கூடாது, அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முகத்துல எந்த சேஞ்சுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறார். எப்படி குருஜி நீங்க இப்படி இருக்கிறீங்க குருவே அப்படின்னு கேக்குறாங்க. அவன் அப்படியெல்லாம் பேசுறான், நீங்க பேசாமையே வர்றீங்களே, எங்களுக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னா. இல்ல, அவன் இப்போ ஒரு கிஃப்ட், நம்ம ஏதோ ஒரு பர்த்டே பாத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட், நீங்க உங்களுக்கு பர்த்டே நான் ஒரு கிஃப்ட் குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்க கைய நீட்டி வாங்கிக்கிட்டாதான் அது உங்களுக்கு சொந்தம். அதை நீங்க கைய நீட்டி வாங்கிக்கவே இல்லைன்னா அது அவருக்கு தான் சொந்தம். அதுதான் புத்தர் சொல்றார், நான் அவர் சொன்ன சொற்களை எல்லாம் ஏத்துக்கல, அந்த அந்த சொற்கள் எல்லாம் அவனுக்கு தான் சொந்தம், எனக்கு இல்ல. நான் ஏத்துக்காததுனால அது எனக்கு சொந்தம் இல்ல. அப்படியே எனக்கு கோபம் வரணும், அப்படியே நான் அவனை அடிக்க போகணும் அப்படின்னு சொல்றார். அதுதான் அந்த பக்குவ நிலையில் நிலை பெறுதல். சோ இதுதான் புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் அதை ரொம்ப இதுவா எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி நம்ம சாதாரண நிலையில் இருக்கிறவங்களை நம்மளுக்கு எல்லாம் புகழ்ந்தா நம்ம மனசுக்குள்ள அப்படி காலம் தூக்கி விட்டுப்போம் இல்லைன்னா ஒரு சின்ன கர்ப்பம் வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க சிதாதி முனி அப்படிங்கிறதுக்கு. புகழ்ந்தாலும் அதே மாதிரிதான் இருப்பாங்க, இகழ்ந்தாலும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. அது ரெண்டுமே புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ அவரோட மனசுக்குள்ள எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கறதா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. உலகில் நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு கிளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். அதனால அதுல கிளர்ச்சி அடையாத, சஞ்சலம் அடையாத, பாதிக்கப்படாதவர் யாரோ அவர்தான் அறிவில் நிலை பெற்றவர். சோ அந்த கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருவதாக அவன்தான் அறியப்படுகிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானீவ சர்வசக இந்திரியானிந்திரியாப்தேப்யஸ் தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதை போல எவனொருவன் தன் புலன்களை புலனுர்ச்சி புகழ்களிலிருந்து விலகிக் கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவனாவான். சோ இங்க ஒரு பிக்சர் பாக்குறோம். ஆமை, இந்த ஆமையினுடைய ஓடு எப்படிப்பட்டது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா அதனுடைய கால்கள் அந்த மற்ற அங்கங்கள்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது அது தன்னுடைய அங்கங்களை சட்டுன்னு உள்ள இழுத்துக்கு தன்னுடைய தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். அப்போ இப்போ இந்த கொஸ்டின் எதுக்கு அப்படின்னு கேட்டா, இந்த சிதாதிர் முனி தெய்வீக நிலையில் நிலை பெற்றவர், எப்படி பேசுவார், எப்படி நடக்கிறார், எப்படி எல்லாம் செய்வார் அப்படின்னு கேட்கிறாங்க இல்லையா. உண்மையான அர்த்தம், அவருடைய அறிகுறிகள் என்ன, குணங்கள் என்ன, பண்புகள் என்ன அப்படின்னா, மற்றவர்களுடைய பாசம், மற்றவர்களுடைய கோபம், இதெல்லாத்தையும் அவர் எப்படி எடுத்துக்கிறார், இதனால அவர் பாதிக்கப்படுகிறாரா இல்லையா, எப்படி இதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்றார் அப்படிங்கறதா, அந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்கிறார் அப்படிங்கறதா, எப்படி நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறதுக்காக அது அர்த்தம். சோ இந்த 58வது ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னா, எப்படி அமருகிறார் அப்படின்னு கேட்டார் பாத்தீங்களா, அதுக்கான பதில் தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ புலனின்பம் அப்படிங்கிற ஆசை வரும்போது புலன்களை நம்ம உள்ளே எடுத்துக் கொள்கிறான். இந்த சிதாதி முனி என்ன பண்றார், புலனின்பங்களுக்கு வாய்ப்பு வரும்போது இந்த ஆமை எப்படி தன்னுடைய அங்கங்களை உள்ள இழுத்துக்குதோ, இந்த சிதாதி முனி தன்னுடைய புலன்களை வெளியே விடாம, செயல்படுத்த விடாம அதற்கு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சுக்கிறாரு, அடக்கி வச்சுக்கிறாரு. அப்படி அடக்கிறதுனால இவருக்கு கோ சுவாமி அப்படின்னு அர்த்தம். அதாவது புலன்களை அடக்கி ஆள்பவர். கோனா புலன்கள், சுவாமி அப்படின்னா ஆள்பவர். அப்போ தன்னுடைய புலன்களை ஆள்பவர்.
புலன்களை ஆளாமல் விட்டுவிட்டால் அந்த புலன்களுக்கு நாம தாசனாகி விடுவோம். அப்ப கோ தாசனாகி விடுகிறோம். சோ இந்த ஸ்திதாதிர் முனி கோ சுவாமியாக இருக்கிறார். எப்போ ஒரு புலனின்ப பொருளை பார்க்கிறாரோ அப்போ அந்த புலன்கள் அது பின்னாடியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய புலன்களை செயல்படுத்த விடாமல் கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருக்கிறாரு அப்படிங்கறதுதான் எப்படி அமருகிறார் அப்படிங்கிறதுக்காக அர்த்தம். அதாவது தன்னுடைய புலன்களை எப்படி ஈடுபடுத்தாமல் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். சோ அந்த மாதிரி ஆமை இழுத்துக் கொள்வதை போல தன்னுடைய அங்கங்களை தன்னுடைய புலன்களை ஈடுபடுத்தாமல் அப்படி இருக்கிறாரு. சோ ஒரு அழகான பொண்ணை பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்போ ஆசை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தான் இருக்கும். ஆனா தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்துவோம். அந்த மாதிரி கட்டுப்படுத்துறது தான் தன்னுடைய புலன்களை செயல்படுத்த விடாமல் ஈடுபடுத்தாமல் இருப்பது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இப்போ உங்களுக்கு இதுக்கு மீனிங் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு ஸ்வீட் கடையை பாக்குறோம் சரிங்களா? அந்த ஸ்வீட் கடையில நல்ல நிறைய புதுசா ஸ்வீட்ஸ் எல்லாம் கலர் கலரா வச்சிருக்காங்க. உடனே நம்மளுக்கு ஒரு டெம்டேஷன் ஆகுமா ஆகாதா? போலாம், இங்க போய் வாங்கி ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசை வரும் இல்லைங்களா? அந்த ஆசையை தூண்டும் விஷயத்தை பார்க்கும் போது நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அதை யார் அடக்கி ஆள்கிறார்களோ, நம்முடைய புலன்களை செயல்படுத்த விடாமல் இருக்கின்றார்களோ, சோ அந்த அவர் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்வீட்ஸை வாங்கிட்டு சாப்பிட்டா என்ன ஆகும் இல்லைங்களா? சுகர் லெவல் ஏறி போயிடும். சோ அந்த மாதிரி யார் தன்னுடைய புலன்களை ஈடுபடுத்தாமல் இருக்கிறார்களோ, அந்த புலன் செயல்களில் ஈடுபடுத்தாமல் இருக்கிறார்களோ, அவர்தான் எப்படி அமருகிறார் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சோ எப்படி நடக்கிறார் அப்படிங்கறத, அப்போ புலன்களை எப்பவுமே அப்படி கண்ட்ரோல் பண்ணியே வச்சிருக்க முடியுமா? இல்ல, புலன்களை அப்படி வச்சிருக்க முடியாது. அப்போ எப்படி நடக்கிறார் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம், தன்னுடைய புலன்களை எப்படி அவர் செயல்களில் ஈடுபடுத்துகிறார் அப்படிங்கிறது தான் புலன்களை எவ்வாறு நடக்கிறார் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். மாதாஜி உங்களுக்கு புரிஞ்சுதா இல்ல நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணவா? புரியுது மாதாஜி. எல்லாத்துக்கும் இல்ல இன்னொருக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி ப்ளீஸ். இப்போ புலன்கள் இருக்கிறது, கைகள் இருக்கிறது, கண்கள் இருக்கிறது, காதுகள் இருக்கிறது. இந்த சாங் கேட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த சீனரிஸ் எல்லாம் நல்லா இருக்கு, இது என்ன பார்த்து இந்த படம் பார்க்கணும், நல்லா இருக்கும், நல்ல படம் அப்படின்னு பாக்குறோம். அதுப்போ கண் அந்த புலன், கேட்கணும் அப்படிங்கிறது காதுனுடைய புலன். சோ ஒரு ஸ்திதாதிர் முனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த நம்மளை கவருகிற விஷயங்கள் வரும்போது, நம்முடைய கண்களை கவருகின்ற விஷயங்கள், நம்முடைய காதுகளை கவருகின்ற விஷயங்கள், ஒரு நல்ல ஒரு டிஷ் சமைக்கிறாங்க எங்கேயோ, அதை சாப்பிடணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். நம்மளுடைய மூக்கு சொல்லும் அங்க என்ன செய்யறாங்க அப்படின்ட்டு, அந்த ஸ்மெல் பார்த்துட்டு. அப்படியான அந்த புலன்களை கவருகின்ற விஷயங்கள் வரும்போது இந்த ஸ்திதாதிர் முனி எப்படி நடந்து கொள்வார் அப்படின்னா, தன்னுடைய புலன்களை ஈடுபடுத்த மாட்டார். ஈடுபடுத்த மாட்டார்னா அத வேலை செய்ய விட மாட்டார், அந்த பக்கமே போக மாட்டார். எப்படி ஆமை தன்னுடைய அங்கங்களை உள்ள எடுத்துக்குதோ அதே மாதிரி தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல்ல வச்சிருப்பார். அதுதான் எப்படி அமருகிறார் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சரி, அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்காரு. எவ்வளவு நாளைக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்க முடியும்? முடியாது. சில விஷயங்கள்ல தன்னுடைய புலன்களை ஈடுபடுத்தத்தான் வேண்டும். அப்போ தன்னுடைய புலன்களை எப்படி செயல்களில் ஈடுபடுத்துகிறார் அப்படின்னா எப்படி நடக்கிறார் அப்படின்னு அர்த்தம். மாதாஜி இப்போ இதுக்கு ரெண்டுக்கான எப்படி அமருகிறார், எப்படி நடக்கிறார் அப்படி. தேங்க்யூ மாதாஜி. எப்படி பாம்புகள் மகுடிக்கு மயங்குது பாத்தீங்களா? மகுடி வாசிச்சா மயங்குதா இல்லையா? அந்த மாதிரிதான் நம்முடைய புலன்களும் கூட பாம்பு மாதிரிதான். அப்போ அதை எப்ப நம்ம மகுடிய வாசிச்சு அதை அடக்கி வைக்கணுமோ அப்ப அடக்கி கூடக்குள்ள போட்டு வச்சிடணும். எப்ப அவுத்து விடணுமோ அப்ப அது அவுத்து விடணும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சமயத்துல ஒரு ஸ்ரீல பிரபுபாதா ஒரு லெக்சர்ல இத சொல்லியிருக்கிறாரு. ஒரு கல்லூரிக்குள்ள நிறைய பாம்புகள் இருந்தது. அதை பிடிக்கணும், பசங்க எல்லாம் பயந்து பயந்து ஓடிட்டு இருக்கும்போது அதை பிடிக்கிறதுக்காக ஒருத்தரை வரவழைச்சாங்க. அவர் ஒரு இஸ்லாமியர். அவர் ஏதோ மந்திரம் சொன்ன உடனே அந்த பாம்புகள் எல்லாம் கட்டுப்பட்டு ரொம்ப ஈஸியா புடிச்சு ஒரு பேக்ல போட்டு கொண்டு போயிட்டாரு.
உடனே வந்து நிறைய பசங்க இந்த சயின்ஸ் படிக்கிற பசங்க எல்லாம் வந்து இதை ஒத்துக்கவே இல்லை. எப்படி அது என்னமோ அதெல்லாம் பழக்கப்பட்ட பாம்புன்னு நினைக்கிறோம், அவன் கொண்டு வந்து விட்டுட்டு அந்த பழக்கப்பட்ட பாம்புகளை ஈஸியா வந்து குடிச்சிட்டு போயிட்டாரு, நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்கியூ பண்ணாங்க. அப்ப சரின்னு அந்த பசங்களே அந்த இஸ்லாமியர் வீட்டுக்கு போறாரு. போனோன்னா இல்ல இது வந்து மந்திரத்தின் சக்தி அப்படிங்கிறாரு. ஆனா மந்திரத்தின் சக்தி எல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், அதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம், நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணாரு, அவர் வீட்டுல ஒரு கூடையில நிறைய பாம்பு வச்சிருந்தாரு, அதை அவுத்து விட்டார். அவுத்து விட்டோம்னா பாம்பை பார்த்தோம்னா பசங்க எல்லாம் தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. உடனே அங்க அந்த பசங்க எல்லாம் தெரிச்சு ஓடி போய் கொஞ்சம் தூரத்துல நிற்கும் போது அவர் மறுபடியும் நடுவுல நிறுத்து மந்திரம் சொல்றார். அந்த பாம்புகள் எல்லாம் வருது. அந்த பாம்புகள் வந்தோடனே ஈஸியா குடிச்சு உள்ள போட்டுறார். சோ இந்த மாதிரிதான் புலன்களையும் வந்து நம்ம அடக்கி ஆள வேண்டும். அது எப்ப வேலை செய்யணும், எப்ப வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற தீர்மானிக்கிற அந்த நிலையில வந்து நம்ம எஜமானராக இருக்க வேண்டும். புலன்களுக்கு நம்ம வந்து ஆர்டர் பண்ற ஒரு லீடரா இருக்கணுமே ஒழிய புலன்களுக்கு வந்து நம்ம தாசனாக ஆகிவிடக் கூடாது அப்படிங்கறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சாதாரண பாம்புகளை வந்து மந்திரம் சொல்லி அடக்கி விடலாம் அப்படின்னா இந்த மகா மந்திரத்தின் சக்தி வந்து எவ்வளவு பெருமை வாய்ந்தது அப்படின்னு வந்து அதையும் வந்து ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். சோ இந்த மகா மந்திரத்தின் சக்தி, சோ மகா மந்திரம் வேற இல்ல, பகவான் வேற கிடையாது. இந்த 16 வார்த்தைகளும் வந்து அதுல வந்து ஹரே அப்படிங்கிறது வந்து ஸ்ரீமதி ராதாராணியை குறிக்கிறது, கிருஷ்ணா அப்படிங்கிறது வந்து கிருஷ்ணரை குறிக்கிறது, ராமா அப்படிங்கிறது வந்து பலராமரை குறிக்கிறது. ஹரே அப்படின்னு சொல்லும் போது கிருஷ்ணர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போது ராதாமா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. சோ இந்த மந்திரத்தை சொல்லும் போது பகவானே நம்முடைய நாவிலே வந்து நடனம் ஆடுகிறார். அவருடைய அந்தரங்க சக்தியே வந்து நம்முடைய நாவிலே வந்து நடனம் ஆடுகிறது. அதனால ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கவனத்தோட ரொம்ப வந்து இதுவா சொல்லணும், அட்டென்டிவா சொல்லணும் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். அப்போ மகாம மந்திரத்தின் மகிமையையும் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறார். 59வது ஸ்லோகம், இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகின ரசவர்ச்சம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே ரொம்ப முக்கியமான வேர்ஸ். சோ உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுணர்ச்சி பொருள்களுக்கான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அடிக்கடி இந்த பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே அப்படிங்கறத வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து கோட் பண்ணுவார். எப்படி புலன்களை கட்டுப்படுத்துவது, அத கை கால்களை வந்து எவ்வளவு நேரம் கட்டி போட்டு வச்சிருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம், முடியாது இல்லையா? சோ எதை நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றோமோ கண் அதைத்தான் பார்க்கும். எதை செய்ய வேண்டாம்னு சொல்றோமோ அதுதான் செய்யணும்னு தோணும். எதை கேட்க வேணாம்னு சொல்றோமோ அதுதான் கேட்கணும்னு தோணும். சோ அப்போ நம்ம வந்து இதை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்துவது, இப்படி நம்ம அடங்காம திரியிற இந்த புலன்களை என்ன சொல்லி கட்டுப்படுத்துவது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ இது எல்லாமே வந்து தாழ்ந்த சுவை. இந்த தாழ்ந்த சுவைக்கு பதிலா வேறொரு உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது இந்த தாழ்ந்த சுவை நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. இப்போ குழந்தை வந்து சாக்லேட் சாப்பிட வேண்டாம், ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டாம், செடி பிடிக்கும் அப்படின்னு என்ன சொன்னாலும் கேட்காது. அந்த மாதிரிதான் நம்முடைய புலன்கள் கூட. சோ நம்முடைய புலன்களை நம்ம என்ன செய்யணும், இப்ப சத் சங்கத்துக்கே இப்ப பகவத்கீதை பாகவதம் இந்த சத் சங்கத்துக்கு கோயிலுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போறோம். குழந்தைங்க சும்மா இருக்குமா, இருக்காது. அப்போ சத்தம் போடும். அப்போ என்ன பண்ணணும், அங்க வந்து பேசுறது விளையாடுறது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஒரு கிருஷ்ண பக்தியில இருக்கிற ஒரு பேரண்ட்ஸா இருந்தாங்கன்னா அந்த குழந்தையை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன செய்வாங்க, கலர் பென்சில்ஸ் பென் எல்லாம் எடுத்துட்டு போய் இவங்க வந்து சத் சங்கம் கேட்கும் போது அங்க என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை பத்தி படம் வர ஏதாவது அத வந்து வேறொரு வேலையில வந்து ஈடுபடுத்துவாங்க. அவங்க புலன்களுக்கு வேறொரு வேலையை கொடுப்பாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்டான வேலையாகவும் இருக்கணும் அந்த குழந்தைக்கு. சோ அந்த டெக்னிக் தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரிதான் நம்முடைய புலன்களையும் கூட வேற வேலைகள்ல கிருஷ்ண பக்திக்கு சார்புடைய வேலைகள்ல வந்து நம்ம ஈடுபடுத்தும் போது ஒரு உயர்ந்த சுவையை கொடுக்கும் போது இந்த தாழ்ந்த சுவை வந்து நம்மை விட்டு நீங்கிவிடும். சோ நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு வந்து இந்த காஃபி டீ பழக்கம் எல்லாம் இருக்கிறது இல்லைங்களா? அப்போ அதெல்லாம் தாழ்ந்த சுவை அப்படின்னு வெங்காயம் பூண்டு சாப்பிடுறது,
அப்புறம் நான்வெஜ் சாப்பிடுறது இதெல்லாமே வந்து இருக்கிறது. சோ இது எல்லாமே தாழ்ந்த சுவை. சோ இந்த சுவையிலிருந்து நாம வெளியில வரணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு உயர்ந்த சுவை வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். சோ இப்ப வந்து உங்களுக்கு ஒரு லெமன் ஜூஸ் இருக்கு, பாதாம் கீர் இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்கும்? எதை நீங்க செலக்ட் பண்ணுவீங்க? மாதாஜி ஆன்சர் பண்ணுங்க. லெமன் ஜூஸ் மாதாஜி. நான் நம்ப மாட்டேன். அது அப்போதே இது அன்னைக்கு என்ன தோன்றதோ அது மாதாஜி. ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங். சொல்லக்கூடாது. உங்களுக்கு நிஜமா என்ன லெமன் ஜூஸ் தான். ஏன்னா நட்ஸ் பசங்க சாப்பிட மாட்டாங்க மாதாஜி. சோ லெமன் தான் ப்ரிஃபர்டு. பசங்களுக்கு கேட்கல, நான் உங்களுக்கு இல்ல மாதாஜி, நட்ஸ் நான் சாப்பிட மாட்டேன் மாதாஜி. எனக்கு லெமன். சரி, இது வந்து கரெக்டான ஆன்சரா நான் வந்து நீங்க சாப்பிடாததுனால நான் எடுத்துக்க மாட்டேன். வேற யாராவது சொல்லுங்க. இப்ப வந்து ரெண்டுமே இருக்கு, உங்களுக்கு எது பிடிக்கும்? பாதாம் கீர். பாதாம். சோ அப்போ ஒரு சின்ன வேற ஒரு சுவை அது வந்து சும்மா எப்பவுமே சாப்பிடுறதுதான். பாதாம் கீர் அப்படிங்கிறது ரொம்ப ரேரா எப்பாச்சும் சாப்பிடுறது. சோ ஒரு உயர்ந்த சுவை கிடைக்கும் போது நம்ம வந்து அதை தான் செலக்ட் பண்ணுவோம். அப்ப தாழ்ந்த சுவை வந்து நம்மை விட்டு நீங்கி விடுகிறது அப்படிங்கிறது தான். ஒரு ஒரு சின்ன இடத்துல வந்து ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்கலாம். நம்ம வீட்டு வாசல்ல சின்ன இடம் தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த சின்ன இடத்துல ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருந்த குழந்தைய தூக்கிட்டு போய் நிஜமான ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல விட்டுறோம் அப்படின்னா அந்த குழந்தை இவ்வளவு நல்லா விளையாடும் இல்லைங்களா? அந்த ஃபுட்பால் பிளேயருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுருவான், நல்லா விளையாடுவான் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் ஒரு பெரிய விஷயம் கிடைக்கும் போது சின்ன விஷயத்தை வந்து நம்ம தாழ்ந்த சுவையை விட்டு விலக்கி விடுகிறோம். அப்போ கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது மிக உயர்ந்த சுவை. அப்போ அதுல இருந்து மற்ற எல்லாமே வந்து நம்மளுக்கு தாழ்ந்த சுவை அப்படிங்கிற புரிதல் எப்ப இருக்கிறதோ அப்ப வந்து நம்ம வந்து என்ன என்ன ஒரு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்ற உணர்வில் வந்து இருக்கிறோம். அந்த உணர்வு யாருக்கு இருக்கும்? சிதாதிர் முனிக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ கிருஷ்ண உணர்வுக்கு வந்த உடனே இந்த தாழ்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்கி விடுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்னு தங்களுடைய பிடிச்ச ஆக்டரோட படத்துக்கெல்லாம் போவாங்க. ஆனா அதே பசங்க இப்போ நம்ம பார்க்கும்போது அவங்க எப்ப கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டாங்களோ அவங்களுக்கு வந்து அது மேல இருக்கிற அந்த ஆசை, அந்த மோகம் எல்லாம் குறைஞ்சு அது ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அந்த அந்த சேஞ்ச் எப்படி நடந்தது அப்படின்னா கிருஷ்ண உணர்வினால் நடந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ 60வது ஸ்லோகம். யததோக்ய அபிகௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சித இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசவம் மன. அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்துச் செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்தது, அடங்காதது. ஆனா அவ்வளவு சீக்கிரம் நம்முடைய புலன்களை எல்லாம் அடக்கிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம வந்து அதுல தோல்வி அடைஞ்சிருவோம். சோ ஒரே ஒரு புலனாக இருந்தாலும் சரி நம்மளை வந்து எங்கேயோ எடுத்துட்டு போய் எங்கேயோ தள்ளிடும். சோ அதுதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு சந்நியாசம் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த சந்நியாசி தன்னுடைய தாயாக இருந்தாலும் தன்னுடைய சகோதரியாக இருந்தாலும் தனிமையில் ஒரு ரூம்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிறது விதி. ஏன்னா புலன்கள் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது, நம்மை வந்து வழிமாறி செய்துவிடும், நம்மை தடம் மாறி செய்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ சன்னியாசிகளுக்கு அதான் ரொம்ப பெரிய விஷயம். சோ யார் கூடயுமே வந்து அதுவும் முக்கியமா பெண்கள் கிட்ட ரொம்ப தொலைவுல தான் வச்சிருப்பாரு. இது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வந்து பெண்களை வந்து ரொம்ப தூரம் ரொம்ப பக்கத்துல வந்து வணங்கவோ கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கவோ விடவே மாட்டார். அவங்களை வந்து ரொம்ப தூரத்துலதான் வச்சிருப்பார். சோ பக்கத்துல ஒரு நாளும் அனுமதித்தது கிடையாது. சோ அது வந்து சன்னியாசிகளுக்குரிய தர்மம். அதை வந்து அவர் ரொம்ப கடைபிடிச்சாரு. சோ அந்த மாதிரி புலன்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. சோ அது வந்து அடங்காதது. அதை அடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ எவ்வளவு பெரியவர் விஸ்வாமித்ர முனிவர் இல்லைங்களா? சோ 60,000 வருடங்கள் தியானம் செய்து அதுல ஈடுபட்டார். அவ்வளவு தவ வலிமை வாய்ந்தவர். ஆனா
மேனகையினோட சின்ன கொலுசு சத்தம் கேட்ட உடனே என்ன நடந்தது? அவருடைய தவ வலிமையெல்லாம் போயி அவர் வந்து என்ன புலன் இன்பத்துல அவர் ஈடுபட்டார் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சரிங்களா? சோ அது அந்த சின்ன புலன் அந்த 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 காது அவருடைய தவத்துல இருக்கும்போது அந்த காது அந்த சின்ன சலங்கை ஒலியை கேட்டு அது யாரு அந்த அந்த புலன் தன்னை அவரை இழுத்துட்டு போயிருச்சு. 60,000 வருடங்கள் தவம் செய்தவருடைய தவ வலிமையே தவிடு பொடி ஆக்கி விட்டது. சோ இல்லைன்னு பண்ணிடுச்சு இல்லைங்களா? சோ அந்த மாதிரியானதுதான் இந்த புலன்கள். இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சரித்திரத்தில் இருக்கிறது. அப்போ யமுனாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு ஆச்சாரியர் அவர் தன்னுடைய அனுபவத்தை இங்க சொல்றார். என்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். யத் அவதி மம சேத கிருஷ்ண பாதார விந்தே நவ நவ ரசதா மன்யுத்யதம் ரந்தும் அசீத் தத் அவதி பத நாரி சங்கமே ஸ்மர்யமனே ஸ்மர்யமானே பவதி முகவிகார சுஷ்டு நிஷ்டி வனம் ச. சோ தத் அவதி பத நாரி சங்கமே. நாரி சங்கமே பெண்களுடைய சங்கம், பெண்களோடு இருக்கிறது. சோ அத பத்தி இப்ப பேசுறாரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களின் தொண்டில் என் மனம் ஈடுபட்டிருப்பதால் நான் பகவானுக்கு தொண்டு செய்துட்டு இருக்கேன். சோ என்றும் புதுமையாக திகழும் தெய்வீக இன்பத்தை நான் அனுபவித்துக் கொண்டுள்ளேன். சோ அந்த பக்தி தொண்டுல எனக்கு ஒரு ரொம்ப ஆனந்தம் கிடைக்கிறது. அதை நான் ரொம்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல பெண்களுடன் உடனான பாலுறவு வாழ்வினை நான் எப்போதாவது எண்ணினால், சோ என்னைக்காவது நான் அந்த பாலுறவு பெண்ணோட கொண்டிருந்த பாலுறவு விஷயம் எனக்கு நினைவுல வந்துச்சுன்னா உடனே எனக்கு என்ன பண்றேன், நானே என் மீது நான் காரி உமிழ்ந்து கொள்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ நான் வெண்ணத்தின் மீது நான் காரி உமிழ்கிறேன். நான் பகவானோட பக்தியில இருக்கும்போது எனக்கு எப்படி இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னு நானே என்னோட எண்ணத்தின் மீது நான் காரி உமிழ்ந்து கொள்கிறேன் அப்படின்னு இங்க சொல்றாரு. அப்போ ஆசைகள் அப்படிங்கிறது அடங்காது. அதை ரொம்ப பலவந்தமா அடக்க முயற்சி பண்ணினா அதுல நம்ம தோல்வி அடைவோம். ஏன்னா நம்முடைய புலன்கள் சக்தி வாய்ந்தது, அது அடங்காதது. சோ அத திசை திருப்பணும். அந்த புலன்களுக்கு வேற வேலையை நம்ம கொடுக்கணும். மிக உயர்ந்த வேலையை நம்ம அதுக்கு கொடுக்கணும். வேற எதுலயாவது நம்முடைய புலன்களை என்கேஜா வச்சிருக்கும் போது இந்த தாழ்ந்த ஆசைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி விடுகிறது. சோ அந்த மாதிரி பக்தி, கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது உன்னத சுவை உடையது. அப்போ சத்தான உணவுப் பொருள்களை போதுமான அளவு உண்பதன் மூலம் பசி இருப்பவன் தன் பசியை தீர்த்து கொள்வதை போன்றது. இது நல்ல பசியோட இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு நல்ல நியூட்ரிஷியஸ் ஹெல்த்தி அந்த மாதிரி ஒரு சாப்பாடு கிடைச்சா நம்முடைய பசி அடங்கி விடுகிறது. அந்த மாதிரிதான் நம்மளுடைய புலன்களுக்கு கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற அந்த சாப்பாட்டை கொடுத்தோம்னா அதுக்கு எல்லா பசியும் அடங்கிவிடும். மனம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்தால் மாமன்னர் அம்பரீஷரால் பெரும் யோகியான துர்வாசர முனிவரையும் வெல்ல முடிந்தது. சோ இந்த கதை உங்களுக்கு தெரியும். துர்வாச முனிவரை அம்பரீஷ முனிவர் வெற்றி கொண்டது. இந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்க நிறைய டைம் கேட்டிருப்பீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பதில் சொல்லுங்க. அம்பரீஷ முனிவர், அம்பரீஷ மன்னர், துர்வாச முனிவர் இவங்களோட கதை கேட்டது இல்லையா நீங்க? இல்ல மாதாஜி, கேட்டது இல்லையா? சரி, அம்பரீஷ முனிவர் அப்படிங்கிறவர் ஏகாதசி விரதம் தானே? ஏகாதசி விரதம் இருந்தது தானே? மாதாஜி, நான் உங்களுக்கு இந்த செஷன் முடிச்சுட்டு கடைசியில சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, வெயிட் பண்ணுங்க, நான் இதை சொல்றேன். சரிங்களா? இந்த செஷனை முடிச்சிடலாம் இன்னைக்கு. அதுக்காக தான் கண்டிப்பா நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். இப்போ அடுத்த ஸ்லோகம் போலாம். 61. தானி சர்ப்பாணி சம்யம்ய யுக்தாசீத மத்பரக வசேகி யஸ்யந்திராணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகிறான். சோ யாரெல்லாம் இந்த அடங்காத இந்த புலன்களை அடக்கி ஆள்கிறார்களோ
அதை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்களோ. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சொல் எல்லாமே எப்போதும் எண்ணில் நிலைத்திருக்கிறதோ, என்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் தான் நிலைத்த அறிவுடையவர்கள், சிதாதிர் முனி அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா கூட எப்படி எல்லாமே வந்து எப்படி பகவானையே நினைச்சிட்டு இருக்கிறது, எப்படி எல்லா புலன்களையுமே வந்து பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபடுத்துவது அப்படின்னா, அதுக்கு சரியான உதாரணமாக அம்பரீஷ மன்னரை வந்து சொல்லலாம். மன்னர் அம்பரீஷர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டா, தன்னுடைய மனதை வந்து கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் நிலைநிறுத்தினார். எப்போதுமே பகவானுடைய அவருடைய தாமரை திருவடிகளை வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பார். வார்த்தைகளை வந்து பகவானின் திருநாட்டை வர்ணிப்பதிலும், சோ பகவானுடைய திருநாடு எது? கோலோக பிருந்தாவனம், வைகுண்டம். அதை வந்து வர்ணிச்சு பேசுறதுலதான் தன்னுடைய வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணாரு. தன்னுடைய கரங்களை வந்து தன்னுடைய கைகளை வந்து ஆலயத்தை வந்து சுத்தம் செய்வதிலே வந்து உளவார பணி செய்யறதுல யூஸ் பண்ணாரு. தன்னுடைய கண்களை வந்து பகவானுடைய ரூபத்தை காண்பதிலே, அவருடைய அழகான ரூபம், அந்த அழகை வந்து பருகுவதிலே வந்து ஈடுபடுத்தினார். தன்னுடைய உடலை வந்து பக்தர்களின் உடலை தொடுவதிலும், விழுந்து வணங்குறோம் இல்லையா, தன்னுடைய மூக்கினை வந்து பகவானின் தாமரை பாதங்களுக்கு அர்ப்பணித்த மலர்களை நுகர்வதிலும், சோ பகவானுடைய பாதத்துல துளசிய வந்து சமர்ப்பிக்கிறோம், அந்த துளசிய மலர்களை வந்து நுகர்ந்து பார்ப்பதிலும், தன்னுடைய நாவினை அவருக்கு அர்ப்பணித்த துளசியை சுவைப்பதிலும், அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணின துளசியை வந்து தீர்த்தத்தை வந்து நம்ம சுவைக்கிறதிலும், தன்னுடைய பாதங்களை அவரது ஆலயம் அமைந்த புனித தலங்களுக்கு யாத்திரை செய்தலும், யாத்திரை போறது, அவருடைய கோயில்களுக்கு யாத்திரை செல்வதிலே தன்னுடைய கால்களை ஈடுபடுத்தினார். தன்னுடைய தலையை பகவானுக்கு நமஸ்காரம் செய்வதிலும், தனது ஆசைகளை அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்வதிலும், அவருக்குன்னு ஆசை எதுவும் கிடையாது, பகவானுக்கு என்ன ஆசை அதை திருப்திப்படுத்துறதுக்காக அவர் வந்து ஆசைகளை ஈடுபடுத்தினார். இந்த குணங்கள் தான் அவரை இறைவனின் மத்பர பக்தன் அப்படின்னு சொல்வதற்கு தகுதியுடையவனாக ஆக்கின. சோ இது எல்லாமே ஒவ்வொரு தகுதிகள் நாம பயன்படுத்தும் போது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ எல்லா அங்கங்களையும் பகவானுடைய பக்தி இதுக்காக பயன்படுத்துறோம். சோ இதுதான் வந்து மத்பர அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிருஷ்ண பக்தி தொண்டில் பலத்தினால் மட்டுமே புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். சோ புலன்களை கட்டுப்படுத்தணும்னா கிருஷ்ண பக்தி வேணும். இல்லைன்னா சும்மா எல்லாம் கண்ட்ரோல் பண்ணினா அது அடங்காது, நாம தோல்வி அடைவோம். சில சமயங்களில் நெருப்பின் உதாரணமும் கொடுப்பது உண்டு. கொழுந்து வெட்டெறியும் நெருப்பு ஒரு அறையில் உள்ள அனைத்தையும் எரித்து விடுவதை போல யோகியின் இதயத்தில் அமர்ந்துள்ள பகவான் விஷ்ணு எல்லா களங்கங்களையும் எரித்து விடுகிறார். சோ எப்படி வந்து ஒரு ரூம்ல ஏதாவது ஒரு சின்ன ஃபயர் ஆக்சிடென்ட், ஒரு கொசுவத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது ஏதாவது பட்டுருச்சுன்னா பெட்ல கிட்ல அது எல்லாமே எரிச்சிருது. அதே மாதிரிதான் நம்ம பகவான் வந்து நம்ம மனசுல பரமாத்மாவா இருக்கிறார். அப்போ ஒரு யோகியோட மனசுல கெட்ட எண்ணங்கள் வரும்போது அதை வந்து பகவான் வந்து எரித்து சாம்பலாக்கி விடுகிறார் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த 62வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். யாயதோ விஷயான் பும்ச சங்கஸ்தே சோபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காம காமாத் க்ரோதோ விஜாயதே. இந்த 2 ஸ்லோகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்கள். எப்படி நம்ம வந்து வீழ்ச்சி அடைகிறோம், படிப்படியாக எப்படி வீழ்ச்சி அடைகிறோம், படிப்படியாக முன்னேறதுன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். படிப்படியாக எப்படி வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நடந்துட்டுதான் இருக்குது. நம்ம இதை படிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்குவோம் எப்படி படிப்படியாக வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்ட்டு. சோ தியாயதோ விஷயான் பூஷ, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. இந்த 62, 63 2 கண்டினியூஷன். சோ அதை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். சோ இப்போ புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால், சோ ஒரு வந்து இளைஞன் ஒரு யுவதியை பார்க்கிறான். அப்போ அவன் மேல என்ன வருது, ஒரு பற்றுதல் வருது. டெய்லியுமே பாக்குறான்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா
ரொம்ப அட்ராக்டிவா இருந்துச்சு அந்த பொண்ணை பார்க்கும்போது. சோ மறுபடியும் அதே டைமுக்கு போய் நிக்கிறான், பாக்குறான், ஒரு லேசான ஒரு பற்று வருகிறது. அந்த பற்றுதலிலிருந்து என்ன வரும்? காமம். காமம்னா வந்து வெறும் இந்த உடல் இது மட்டும் சொல்லல. காம இச்சைன்னு. ஆசைகள் எல்லாமே காமம் அப்படிங்கிற பேர்ல தான் அடங்கும். சோ இங்க வந்து இது வந்து ஒரு பொண்ணுக்கு மட்டும் நான் வந்து சொல்லல. ஆண் பெண் உறவுக்கு மட்டும் சொல்லல. நிறைய பேருக்கு வந்து மண்ணாசை இருக்கிறது, பொன்னாசை இருக்கிறது, பொருள்கள் மேல ஆசை இருக்கிறது. எது வேணா எடுத்துக்கலாம் நீங்க. இங்க வந்து நான் இது வந்து எல்லாம் ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்லைடு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால நான் இங்க சொல்றேன். சோ அந்த பெண் மேல ஆசை வருகிறது. பற்று வந்துச்சு. அந்த பற்று வளர்ந்து ஆசையாக மாறிடுச்சு. காமம். அந்த காமத்திலிருந்து கோபம் வருகிறது. ஏன் கோபம் வருகிறது அப்படின்னு கேட்டா, அந்த ஆசை நிறைவேறாத போது உன்னை வந்து ஆசைப்படுறோம், அது நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு கோபம் வரும் இல்லைங்களா? இது வந்து பொதுவான ஒரு பண்புதான். சோ இப்போ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பாத்துக்கலாம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆப்ஜெக்ட் அத வந்து நம்ம பாக்குறோம். ஒரு அட்டாச்மெண்ட் பற்று வருகிறது, லஸ்ட் காமம் வருகிறது, அது கிடைக்காதப்போ கோபம் வருகிறது. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்துல சொல்லுவாங்க. இப்போ ராகத்வேஷ விமுக்தைஸ்து விஷயான் இந்திரியைச்சரன் ஆத்மவஸ்யை விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளில் இருந்தும் விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் இந்த ஸ்லோகம் இல்லையே, 63 சொல்லல மாதாஜி. பார்க்கலாம் இருங்க. क्रोधात् भवति सम्मोह सम्मोहात् स्मृति विप्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो புத்திநாசாத் பிரணஷ்யதி. சோ கோபத்து வந்துச்சு இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு? ஒரு அந்த புலனுகர்ச்சி பொருளை பாக்குறான். பார்த்த உடனே ஒரு பற்று வருது, பற்றிலிருந்து காமம் வருது, அந்த காமம் நிறைவேறாத போது கோபம் வருகிறது. இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு பாக்குறோம். அந்த கோபத்திலிருந்து பூரண மயக்கம். சோ ஒரு நம்மளுடைய இதுவே வந்து என்ன செய்யறோம் அப்படிங்கிறதே வந்து தெரியாத ஒரு மயக்க நிலைக்கு நாம தள்ளப்படுகிறோம். அந்த மயக்க நிலையில நிலை இழப்பு ஏற்படுகிறது. என்ன செய்யறோம், இதை செய்யலாமா கூடாதா அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையாது. நம்ம நிலையை இழந்து விடுகிறோம். நமக்கு கோபம் வந்துருச்சுன்னா யார் என்ன செய்யறோம் பேசுறோங்கிறதே தெரிய மாட்டேங்கிறது இல்லைங்களா? முன்னாடி யார் நிக்கிறாங்க, தன்னுடைய அண்ணன் தம்பியாக கூட இருக்கிறான், ஆனா அறிவாளால வெட்டி சாச்சிடறான் இல்லைங்களா? சொந்த தம்பியாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மா யாராக இருந்தாலும் சரி, அந்த கோபம் தலைக்கு ஏறிடுச்சுன்னா என்ன பண்றோங்கிற அந்த நிலையை இழந்து விடுகிறான். அந்த நிலை வந்து புலம்புறதுனால அறிவு இழக்கப்படுகிறது. இது சரி, இது தப்பு அப்படிங்கிற அந்த பகுத்து அறியும் அறிவு வந்து இழந்துடுறோம். அந்த அறிவு இழக்கப்பட்டவுடன் நம்ம வாழ்க்கையில், நம்ம ஜட வாழ்க்கையில் நம்ம வந்து தோல்வி அடைகிறோம். சோ இதுதான் வந்து இந்த 2 ஸ்லோகமும் நமக்கு சொல்கின்ற அந்த சைக்கிள். அந்த சைக்கிள் பாருங்க இங்க. சோ ஆப்ஜெக்ட் நம்ம பாக்குறோம், ஒரு பற்று வருது, காமம் வருது, கிடைக்காதப்போ கோபம் வருது, கோபம் வரும்போது மயக்கம் வருது, அதுல இருந்து நினைவு இழப்பு ஏற்படுகிறது. அப்போ அறிவை இழந்து விடுகிறோம். அது நம்முடைய அழிவுக்கு காரணமாக அமைகிறது. அப்படிங்கிறதுதான் இந்த சைக்கிள் நம்மளுக்கு சொல்கிறது. 62வது ஸ்லோகமும் 63வது ஸ்லோகமும் நமக்கு சொன்ன விஷயங்கள் இதுதான். சோ அப்போ நம்ம எவ்வளவு வந்து இந்த விஷயத்துல நம்ம வந்து முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஒண்ணு நம்ம வந்து கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். இல்லைன்னா மாயா சக்தி நம்மை வந்து ஆட்டுவிக்க ஆரம்பிச்சிரும். இதுதான் வந்து 62வது ஸ்லோகத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டது. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய
வாழ்க்கைக்கு உதவுகிற ஒரு ஸ்லோகமாக நம்ம இதை எடுத்துக்கணும். ஒண்ணு கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும், இல்லைன்னா மாயை நம்மை பற்றி கொள்ளும். இதுதான். சோ அப்போ நம்ம ஏதாவது நவவித பக்திகள்ல ஏதாவது ஒரு பக்தி, நவவித பக்தினா உங்களுக்கு தெரியும், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸ்ரவணம் பண்ணலாம், கீர்த்தனம் பண்ணலாம், அர்ச்சனம் பண்ணலாம், தாசியனாக இருக்கலாம், சக்கியனாக இருக்கலாம். 9 விதமான பக்திகள் இருக்கிறது. நம்ம பார்ப்போம். அந்த பக்திகளை ஏதாவது ஒரு பக்தியை தேர்ந்தெடுத்து பகவான் கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கிட்டு நம்ம பகவான் கிட்ட பக்தி செய்யும் போது நம்ம இந்த புலன்களை நம்ம கட்டுக்குள்ள வச்சிட்டு இருக்க முடியும். அதுதான் இந்த 62வது ஸ்லோகம் நமக்கு சொல்லுச்சு. இப்போ 63வது ஸ்லோகம்ல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய கெசட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம். ஆனா அதெல்லாம் யார் உருவாக்கினாங்க? கருமிகள் தங்களுடைய செல்ஃபிஷ் நோக்கத்துக்காக தான் உருவாக்கினாங்க இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் லேப்டாப் எடுத்துக்கோங்க, அப்புறம் மொபைல் எடுத்துக்கோங்க. இப்ப நிறைய ரொம்ப நிறைய விஷயங்கள் நிறைய ஒரு சின்ன மொபைல்லயே நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண முடியுது. அந்த மாதிரி மொபைல்லாம் நம்மளுக்கு வந்திருக்கிறது. சோ இதையெல்லாம் கருமிகள் எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ ஒண்ணும் இல்ல, நம்ம கிட்ட ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு, அதுல பட்டனை தட்டி நெட்டை ஓபன் பண்ணிட்டோம் அப்படின்னா வேண்டாத விஷயங்கள் அத்தனையும் விழுகிறது. சோ அதுல நம்ம இந்த நேரத்தை செலவு பண்ணினா எவ்வளவு நேரம் போகுதுன்னே தெரியாத மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள், வேண்டாத விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கிறது. சோ இளைஞர்களை திசை திருப்புவதற்கு நிறைய விஷயங்கள் அதுல இருக்கிறது. உண்டா இல்லையா? உண்டு மாதாஜி. யாராவது வீட்டுக்கு வந்தா கூட நம்ம யார்கிட்டயும் பேசுறது இல்லை. நம்ம குழந்தைங்க எப்பவுமே இப்படி தலைய குனிஞ்சிட்டு அந்த மொபைல தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா கூட முதல்ல நல்லா கலகலன்னு பேசி சிரிச்சு சிரிப்பு சத்தமா இருக்கும். இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, அமைதியாயிடுது. குரூப்பா உட்கார்ந்துட்டு எல்லாருமே மொபைல பாத்துட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி கருமிகள், சோ அந்த மாதிரி எல்லாருமே இந்த மாதிரி விஷயத்த நம்ம யூஸ் பண்றோம். ஆனா பக்தர்கள் அதையே எப்படி யூஸ் பண்றாங்க? இப்ப நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க? நான் எப்படி யூஸ் பண்றேன்? லேப்டாப்பை யூஸ் பண்றேன், மொபைலை யூஸ் பண்றேன். எந்த விஷயத்துக்காக யூஸ் பண்றோம்? பக்தி விஷயத்துக்காக யூஸ் பண்றோம். இதுதான் கர்மிகள் எப்படி யூஸ் பண்றாங்க, பக்தர்கள் எப்படி யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற வித்தியாசம். சோ எப்படி நம்ம அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கிருஷ்ணருடைய சேவையில் நம்ம பயன்படுத்துறோம். ஹரி சம்பந்த வஸ்துன எதுவாக இருந்தாலும் சரி, ஹரி சம்பந்தம் இருக்கணும், கிருஷ்ண சம்பந்தம் இருக்கணும். கிருஷ்ண சம்பந்தம் இல்லைன்னா அதனால நமக்கு துன்பம் தான் விளையும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த 64வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ராகத்வேஷ விமுக்தைஸ்து விஷயான் இந்திரியைச்சரன் ஆத்மவஸ்யை விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். சோ விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. எல்லாத்துலயுமே சரி சமமா நடக்கணும். இவனை எனக்கு பிடிக்காது, அவனை எனக்கு பிடிக்கும், இவனை பார்த்தாவே எனக்கு பேசணும்னே தோணல, அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் இந்த விருப்பு வெறுப்புகள் விடுபட்டு இருக்கணும். அப்ப விடுதலைக்கான விதிகள், இந்த விடுதலை அப்படிங்கிற வார்த்தையும் இந்த விதி அப்படிங்கிற வார்த்தையும் ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கு. பாத்தீங்களா இங்க பாருங்களேன் மாதாஜிஸ், பிரபுஜிஸ். விடுதலை அப்படிங்கிறது வேற, அதுக்கு ஆப்போசிட் தானே விதி. விடுதலை அப்படின்னா சுதந்திரம், விதி அப்படின்னா நம்மை கட்டுப்படுத்துறது. அப்போ ரெண்டுமே ஆப்போசிட் தானே. ஆனா இது என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, விடுதலைக்கான விதிகள் அப்படின்னா முரண்பாடு தெரிகிறது. என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம இப்போ இந்திய நாட்டுல இருக்கிறோம். இங்க சட்ட திட்டங்கள் இருக்கிறது நிறைய. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சாலை விதிகள் அப்படின்னே இருக்குது, ரோடு சேஃப்டிக்காக இல்லைங்களா? அந்த சாலை விதிகளை நம்ம ஃபாலோ பண்றோம். ரெட் லைட் போட்டா நிக்கணும் அப்படின்னு இருக்கு. அப்புறம் நோ என்ட்ரில போக கூடாது அப்படிங்கறதெல்லாம் சட்ட திட்டங்கள். அந்த சட்ட திட்டங்களை நம்ம மதிச்சு நடந்தோம் அப்படின்னா நம்ம தண்டிக்கப்பட மாட்டோம். அப்ப நம்ம சுதந்திரமாக இருக்கிறோம். அப்போ இந்த விதிகளை கடைபிடித்தால் நம்ம சுதந்திரமானவர்களாக இருக்கிறோம். விதிகளை கடைபிடிக்கல அப்படின்னா நாம தண்டிக்கப்படுவோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ கட்டுப்பாடோட நடந்தா விடுதலை அடையலாம்.
அப்போ கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டா இது எல்லாம் கட்டுப்பாடு. காலையில எந்திரிக்கணும், ஜபம் பண்ணணும், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும், பகவத்கீதை படிக்கணும், சத் சங்கத்துல இருக்கணும், பிரசாதம் சாப்பிடணும், அப்படிங்கிற நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்கு. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணணும்னு இருக்கு இல்லைங்களா? என்னது, அந்த மீட் ஈட்டிங் கூடாது, மது அருந்த கூடாது, போதைகள் யூஸ் பண்ண கூடாது, இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்க கூடாது, இந்த மாதிரி சட்ட திட்டங்கள்லாம் இருக்கு. இந்த சட்ட திட்டங்களை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணினா நம்ம சுதந்திரமானவர்களாக இருக்கலாம். ஆனா சட்ட திட்டங்களை மதிக்காம நடந்தோம் அப்படின்னா நாம தண்டிக்கப்படுவோம். சோ இதுல ஒரு சிகரெட் பிடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு நாளைக்கு 10 கப் காஃபி குடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டா அந்த அதிலிருந்து சுவையை அவர் இழந்து விடுகிறார். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா கிருஷ்ண பக்தியே அந்த வேலையை செஞ்சிரும் நம்ம மனசுக்குள்ள. நிச்சயமா நம்ம உண்மையா பக்தி செலுத்தினா அந்த பழக்கம் நம்மை விட்டு போய்விடும். அதுல சந்தேகமே இல்லை. இது எதனால அப்படின்னா பகவானுடைய கருணையினால அப்படின்னு நம்ம இங்க எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்டோரி. எப்படி அப்படின்னா, பகவானை திருப்திப்படுத்துவதற்காக, பகவானுக்காக, பகவான் மேல கருணையோட செய்யும் போது அந்த அதை நம்ம பக்தி நம்மளை எப்படி காக்கிறது, பாவத்திலிருந்து எப்படி நம்மளை காக்கிறது அப்படின்னு தான் இங்க கோபியர்கள் இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் பகவான் கிருஷ்ணருக்கு தலைவலி. சோ நாரதர் போறாரு கிருஷ்ணரை பார்க்க. அப்ப தலைவலின்னு படுத்துட்டு இருக்கிறாரு கிருஷ்ணர். அப்போ ருக்மிணி தாயார் ஏதோ தைலத்தை எடுத்துட்டு தடவறாங்க. என்ன பண்ணியும் பார்த்தாங்க, தலைவலி போகவே இல்லை. அப்ப கடைசியில நாரத முனிவர் கேக்குறாரு, உங்களோட தலைவலி போகணும்னா என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு கடைசியில. அப்போ உண்மையான பக்தர்கள் அவங்களுடைய பாத தூளி இருக்கு இல்லைங்களா, அந்த தூசிய கொண்டு அதை குழைச்சி என் நெத்தியில பத்து போட்டீங்க அப்படின்னா என்னோட தலைவலி எல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் பாத தூசி குடு அப்படின்னு கேட்டா, ஐயோ எனக்கு பாவம் வரும், என்னுடைய பாத தூசிய பகவானுடைய நெத்தியில தடவறதா, நான் மாட்டேன், கடைசியில நான் நரகத்துக்கு தான் போவேன்னு யாரை கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்ப கடைசியில நாரதர் சொல்றாரு, எல்லாரும் பாவத்துக்கு பயந்துகிட்டு யாருமே தரமாட்டேங்கிறாங்க. அப்படியா, சரி பிரஜா பூமிக்கு போங்க அப்படிங்கிறாங்க. பிரஜா பூமிக்கு போய் கோபியர்கள் கிட்ட கேளுங்க அப்படின்னு கோபியர்கள் கிட்ட போய் நாரதர் விஷயத்த சொல்றார். உடனே கோபியர்கள் எல்லாம் துடிச்சு போய் தன்னுடைய ஒரு ஷாலை எடுத்து விரிச்சாங்க. எல்லா கோபியர்களும் ஓடி அதுல சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சாங்க. அவங்களுடைய பாத தூளி எல்லாம் கிடைச்சது. அந்த தூளி எல்லாம் நல்லா கலெக்ட் பண்ணிட்டு என்ன சொல்றாரு, அந்த கோபியர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு பாவம் வந்தாலும் பரவாயில்ல, பகவான் கிருஷ்ணருக்கு தலைவலி போனா போதும், நாங்க நரகத்துல இருந்தாலும் பரவாயில்ல, இத முதல்ல கொண்டு போய் அவருக்கு தடவுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான், நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பகவானுடைய திருப்திக்காக நான் எங்க வேணா இருந்துக்கிறேன், நான் நரகத்துக்கு கூட போறேன் அப்படிங்கிறது தான் உண்மையான பக்தி. அப்போ எதுக்காகவும் அவர்கள் கவலைப்படவில்லை, பகவானை திருப்தி செய்வதற்காக மட்டும்தான் அவங்க செயல்பட்டாங்க. அதுதான் உண்மையான பக்தி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு பாவமான செயலாக இருந்தாலும் கூட பகவான் சொல்லிட்டாரு அப்படின்னா அதை செய்வதற்கு பக்தர்கள் தயங்குவதில்லை. அதுதான் இங்க விஷயம். அறுபத்தி 5 பிரசாதே சர்வ துக்கானாம் ஆனிர் அஸ்யோபஜாயதே பிரசன்ன சேத சோக்யாசு புத்தி பிரவயதிஷ்டதே. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தியுற்றவனுக்கு சட்ட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகிறது அப்படிங்கிறாரு. சோ எல்லாமே திருப்தி, அவனுக்கு எல்லாத்துலயுமே திருப்தி. அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு அந்த 3 வகை துன்பங்கள் சொன்னேன் பாத்தீங்களா, அதி ஆத்மிக, அதி தெய்வீக, அதி பௌதிக, இந்த துன்பங்கள் எல்லாம் அவனுக்கு ஏற்படுவதில்லை. ஏற்பட்டாலும் அத ஒரு தூசி மாதிரி தட்டிட்டு போயிடுறான், அதையெல்லாம் கடந்து வந்துடுறான். இதுதான் திருப்தி உற்ற நிலை. சோ அது பகவானுடைய கருணை அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அப்போ பக்தி இல்லாம எந்த செயல் செய்தாலும் நமக்கு அதுல திருப்தி வராது. பக்தியோடு செய்யும் போதுதான் நம்மளுக்கு திருப்தி வரும். இப்போ ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு,
அத வந்து அதை தொகுத்து வழங்கினார் வேதவியாசர். அதை தொகுத்து வழங்கிட்டு ரொம்ப மனசு கவலையோட இருந்தார். அப்ப நாரத முனிவர் வந்தார். எனக்கு வந்து நான் ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தாலும் எனக்கு ஏனோ தெரியல, திருப்தியே வரல அப்படின்னு நாரத முனிவர் கிட்ட வந்து சொல்றார். அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து பக்தி இல்லாம வந்து செஞ்சிருக்கீங்க. பக்தி அப்படிங்கறத வந்து உங்களுடைய அந்த ஸ்ரீமத் பாகவதத்துல சேர்த்துக்கல, அந்த உணர்வை சேர்த்துக்கல. நீங்க பகவானை பத்தி பேசுங்க, பக்திய பத்தி பேசுங்க, அப்போ உங்களுக்கு அந்த முழுமையான திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அப்போ பகவானை பற்றி, பக்தியை பற்றி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து எழுத ஆரம்பிக்கும் போதுதான் ஸ்ரீமத் பாகவதம் வந்து நிறைவடைந்தது அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சோ 66வது ஸ்லோகம். நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய நசாயுக்தஸ்ய பாவனா நசா பாவயத சாந்தீர் அசாந்தஸ்ய குத சுகம். பரமனின் அதாவது தொடர்பின்றி, பகவானுடைய தொடர்பில்லாம தெய்வீகமான அறிவையோ கட்டுப்பாடான மனைவியோ அடைய முடியாது. சோ பகவானோட பக்தி இல்லாம நமக்கு தெய்வீக அறிவும் கிடைக்காது, நம்மளுக்கு மனசை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியாது. சோ இவ ரெண்டுமே தெரியலன்னா நம்மளுக்கு மனசுல அமைதி இருக்காது, அமைதி இல்லைன்னா ஆனந்தம் இருக்காது. சோ இதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணரே எல்லா யாகங்களிலும் அனுபவிப்பாளர். இது வந்து 5.29ல படிப்பீங்க ஒரு ஸ்லோகம். அதுதான் அமைதிக்கான வழி, சாந்தி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உலகமே அமைதிக்காக தான் ஏங்குகிறது. அப்போ 3 விஷயங்களை கடைபிடித்தால் உலகத்தில் அமைதி நிலவும். என்ன அந்த 3 விஷயம்? பகவானே எல்லா யாகங்களையும் அனுபவிப்பாளர், அவரே இந்த பரம உலகிற்கு ஈஸ்வரர். சோ அவரே இந்த எல்லா உயிரினங்களுக்கும் வந்து வெல்விஷரா இருக்கிறாரே. சோ இந்த 3 விஷயங்கள் யார் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ அவர்களுடைய மனது மிகவும் அமைதியாக இருக்கும். இத தெரியாததுனாலதான் நம்ம வந்து நானே இதுக்கெல்லாம் உரிமையாளன், நானே இதுக்கெல்லாம் உரிமையாளன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்தாங்க இதுதாங்க என்னோட பத்திரம், இந்த இடத்துக்கு வந்து இது எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றோம். இதே இடம் கொஞ்சம் போன ஜென்மத்துல எல்லாம் வேற யாருக்கும் சொந்தமா இருந்துச்சு, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் யாருக்கோ சொந்தமா இருக்க போகுது. இது யாருக்குமே சொந்தம் இல்லை, எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர், ஓனர் யார் அப்படின்னா பகவான். இதை கொஞ்ச நாள் அனுபவிக்கிறதுக்காக நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். அதுக்குள்ள இது என்னோடது, இது என்னோடது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். சோ அந்த ஸ்லோகம் வந்து வரும்போது நம்ம படிப்போம் 5.29ல. போக்தாராம் யக்த தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானாம் அப்படிங்கிற ஸ்லோகம். சோ அந்த ஸ்லோகம் தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, சாந்தி மந்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அறுபத்தி 67வது ஸ்லோகம். How he walks அப்படிங்கிறதுக்கான ஸ்லோகம். இந்திரியாணாம் ஹி சரதாம் யன்மனோ நுவிதீயதே தத் அஸ்ய ஹரதி பிரக்ஞாம் வாயுர்நாவாம் ஹிவாம் சசி. எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலன் நுகர்ச்சி பொருள்களில் இருந்து முற்றிலுமாக விளக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகிறான். சோ எந்த புலன் நுகர்ச்சி பொருள்கள் நம்ம பாக்குறது கேட்கறது அந்த மாதிரி யாரு வந்து விலகி இருக்கிறாங்களோ அதை பார்த்தா கூட இது வேண்டாம், இது கெட்டது, நம்மளை எங்கோ இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு நம்ம கட்டுப்படுத்தி நம்ம விலகி இருக்கணும். சோ அப்படி இருக்கிறவன் நிலைத்த அறிவு உடையவன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அடுத்த ஸ்லோகம். தஸ்மாத் யஸ்ய மகாபாகோ நிக்ரூஹீதானி சர்வசக இந்திரியாணிந்திரியாத்யேப்யஸ் தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்து செல்வதை போல அலைவாயும் புலன்களில் ஏதேனும் ஒன்றின் மீது ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்து சென்று விடும். சோ படகு வந்து இருக்கு, அந்த படகு வந்து எதுலையும் கட்டி போடல அப்படின்னா காத்து என்ன பண்ணும், அதை எங்கேயோ அடிச்சுட்டு போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்முடைய புலன் கூட ஏதாவது ஒரு புலன் சின்ன விஷயத்துல ஈடுபாடு வந்துருச்சுன்னா அந்த புலன் நம்மை அதிலேயே இழுத்து சென்று விடும். நம்ம வந்து அதுல மயங்கி பின்னாடியே போயிடுவோம். சோ நமக்கு அழிவுதான் மிஞ்சும் அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது.
சோ எதிரிகளை உயர்ந்த சக்தியை கொண்டு வெற்றி கொள்வதை போல புலன்களையும் வெற்றி கொள்ள வேண்டும். சோ எதிரி இந்த புலன்கள் அப்படிங்கிறது நம்முடைய எதிரிகள். இத உயர்ந்த சக்தியை வச்சுதான் போரிட்டு வெல்ல முடியும். அப்போ உயர்ந்த சக்தி நம்முடைய மனித சக்தி கிடையாது. அப்போ யாருடைய சக்தியை நம்பணும் அப்படின்னா, இந்த புலன்களை எல்லாம் நம்ம என்கேஜா பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபட்டிருக்கும் போது, அப்போ கிருஷ்ண உணர்வுல ஈடுபடும் போது மட்டும்தான் இதை வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ கிருஷ்ண உணர்வுக்கு நம்முடைய புலன்களை பழக்க வேண்டும். எப்படி அம்பரீஷ மகாராஜர் பழக்கினாரோ அந்த மாதிரி புலன்களை யூஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. யானி சா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி சானி சா பஸ்யதோ முனே. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரம். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்டவனுக்கு இரவாகின்றது. இது என்ன? பகல்ல இவங்களுக்கு பகல்னா அது அவங்களுக்கு இரவு அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு உள்ள நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஞானிகள் இருக்கிறாங்க, சாதாரண மக்கள் இருக்கிறாங்க. சாதாரண மக்களுக்கு எதன் மீது ஆசை? புலனின்பத்திலே ஆசை. ஆனா இந்த முனிவர்களுக்கு புலனின்பத்தில் ஆசை கிடையாது. அப்போ இவங்களுக்கு பகலா இருக்கிற நேரம், அவருக்கு இரவு. இவங்க அறிவின்மை அஞ்ஞானத்திலே இருக்கிறாங்க, இவங்க ஞானத்திலே இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் இவங்களுக்கு இரவுனா அவங்களுக்கு அது பகல் அப்படின்னு சொல்றாங்க. இரவுக்கு ஆப்போசிட் பகல் தானே. அத மாதிரிதான் இவங்க அறிவுள்ளவர்கள், ஞானத்திலே உள்ளவர்கள் முனிவர்கள். மத்தவங்க மக்கள் எல்லாம் அஞ்ஞானத்திலே இருக்கின்றவர்கள். இவர்களுக்கு புலனின்பத்திலே ஆசை, இவர்களுக்கு புலனின்பத்திலே ஆசை கிடையாது. சோ பக்தனுக்கு எதில் விருப்பமோ, முனிவர்களுக்கு எதில் விருப்பமோ அதுல சாதாரணமான கர்மிகளுக்கு விருப்பம் இல்லை. கர்மிகள் எதை விரும்புகிறார்களோ அதை பக்தர்கள் விரும்புவது இல்லை. அதுதான் இப்படி சொல்லியிருக்காங்க. சோ அந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே அனுபவிக்க அவர்களுக்கு ஆசை கிடையாது. அந்த முனிவர்களுக்கு அந்த புலனின்பத்தை பூர்த்தி செய்வதற்காக வாய்ப்பு கிடைச்சா கூட அதை பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆசை கிடையாது அப்படிங்கிறது தான். ஆபூர்யமானாம் அசல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆப பிரவிசந்தியத்வத் தத்வத் காமாயம் பிரவிசந்தி சர்வே சசாந்திம் ஆப்னோதி ந காமகாமி. சோ நதிகள் கடலில் கலந்தாலும் எப்படி அவங்களால அவ்வளவு அமைதியா இருக்க முடியுது வாய்ப்பு கிடைச்சா கூட அப்படின்னா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. நதிகள் கடலில் கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. சோ நிறைய பெருக்கெடுத்து ஓடுது இல்லைங்களா நதிகள். மழை காலத்துல எல்லா நதிகளும் பெருக்கெடுத்து எங்க போய் சேருது? கடல்ல போய் சேருது. ஆனாலும் கடல் நீர் அப்படிங்கிறது எத்தனை ஆறுகள் கலந்தாலும் கடல் நீர் அமைதியாவே இருக்கிறது. சோ அதே போலதான் இந்த முனிவர்கள், பக்தர்கள் தடையின்றி ஆசைகள் வந்தாலும் கூட அதனால பாதிப்பு அடையாமல் அமைதியாக இருக்கிறார்கள். சோ வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள அவர்கள் விரும்புவது இல்லை. எப்படி ஒரு கடல்ல நதிகள் இணைந்தாலுமே நதி அந்த கரையை தாண்டாமல் அந்த கடல் அமைதியாக இருக்கிறதோ அந்த மாதிரி அவங்க அமைதியா இருக்காங்க அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. விகாய காமான்ய சர்வான் புமாம் சரதி நிஸ்புருக நிர்மமோ நிரகங்கார சாசாந்திம் அதிகச்சதி. புலன் நுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும், ஆசைகள் இல்லாதவனும், உரிமையாளன் என்னும் உணர்வுகளை துறந்திருப்பவனும், அகங்காரம் இல்லாதவனும் ஒருவனே உண்மையான அமைதியை அடைய முடியும். சோ யார் ரொம்ப அமைதியா இருக்க முடியும் அப்படின்னா, அவங்களுக்கு எந்த மெட்டீரியல் டிசையர்ஸும் கிடையாது. தன்னுடைய புலன்களை திருப்தி செய்வதற்கான ஆசைகள் எதுவுமே இல்லை. சோ விருப்பங்கள் இல்லை. என்னோட எனக்கு ரொம்ப இது ஆசை, இதை நான் நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற எந்த இதுவும் கிடையாது. அப்புறம் அவங்களுக்கு ப்ரொப்ரைட்டர்ஷிப், இது எனக்கு சொந்தம், இதுக்கு நான் உரிமையாளன் அப்படிங்கிற அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப் அவங்களுக்கு கிடையாது.
அந்த உணர்வே இல்லை. எல்லாமே பகவானுக்கு சொந்தம், எல்லாமே பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த உணர்வோட இருக்கிறாங்க. ஃபால்ஸ் ஈகோ இல்லாதவங்க, நான் எனது அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் ஈகோ, பொய் அகங்காரம் இல்லாதவன், அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அமைதியாக இருக்க முடியும். இல்லைன்னா அந்த அமைதி, ஆனந்தம், திருப்தி அப்படிங்கறதெல்லாம் அவனுக்கு கிடைக்க முடியாது அப்படிங்கறதா இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. அப்போ துறவி அப்படின்னா யார் அப்படிங்கிறதுக்கு டெஃபினிஷன் இந்த ஸ்லோகம். சோ என்ன வேணுமானாலும் செய்யுங்க, ஆனா அத கிருஷ்ணருடைய திருப்திக்கு செய்யுங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 72வது ஸ்லோகம், இந்த சாப்டர்ல கடைசி ஸ்லோகம். ஏசா பிராப்மி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுக்யதி சிதத் வாஷ்யம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் உச்சதி. அதுவே ஆன்மீகமான தெய்வமான வழி, வாழ்விற்கு வழி. சோ ஒரு முனிவர் என்னென்ன குவாலிட்டிஸோட இருப்பாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணினா அதுதான் அமைதிக்கான, தெய்வீகத்திற்கான வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவது இல்லை. சோ இது தெரிஞ்சுட்டா அவனுக்கு வாழ்க்கையில குழப்பங்களே கிடையாது. இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகிறான். சோ இந்த நிலை எப்போ வரும் அப்படின்னு கேட்டா, ஒரு சிலருக்கு முன்னாடியே வரும், ஒரு சிலருக்கு ஜென்மங்கள் பல எடுத்துதான் வரும், ஒரு சிலருக்கு மரண தருவாயில் கூட வரும். சோ எப்படி கட்வாங்க மகாராஜர் இறப்பதற்கு 24 நிமிஷம் தான் இருந்துச்சு. உடனே என்ன பண்ணார், அவர் எல்லாத்தையும் போட்டபடி பகவானுடைய தியானத்திலே அமர்ந்து விட்டார். அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கட்வாங்க மகாராஜருடைய ஸ்டோரி. கட்வாங்க மகாராஜர் அப்படிங்கிறவர் பூமியிலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த, நிறைய சிறப்புகள் வாய்ந்த ஒரு மகாராஜா. சோ தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தேவலோகத்துல அங்க சண்டை நடக்கும் போது தேவர்கள் இந்த பூமிக்கு கட்வாங்க மகாராஜரோட ஹெல்ப்ப கேட்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்தவர். நிறைய சண்டைகளுக்கு போய் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த சண்டையிலே தேவர்கள் சார்பாக போரிட்டு நிறைய வெற்றிகளை பெற்று கொடுத்திருக்கிறார். அதனால தேவர்கள் மிகவும் மகிழ்ந்து போய், உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறோம், நீங்க என்ன விரும்புறீங்களோ கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் தரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, நான் அவர் ஏதோ கேட்கிறார், நான் என்னுடைய இறக்கும் நேரம் என்ன, நான் எப்போ இறப்பேன் அப்படின்னு கேட்கிறார். அப்ப என்ன நீங்க இறக்குறதுக்கு அவங்க தன்னுடைய தவ வலிமையினால தேவர்கள் பார்த்து, நீங்க இன்னும் இறக்குறதுக்கு 24 மினிட்ஸ் தான் இருக்கு அப்படிங்கிறாங்க, 24 நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னேன். என்னை எப்படியாவது கொண்டு போய் பூமியில விட்டுருங்க அப்படின்னு சொல்றார். பூமிக்கு வர்றதுக்கு 12 நிமிஷம் ஆயிடுச்சு, 12 மினிட்ஸ் ஆயிடுச்சு. உடனே போட்டபடி அங்கேயே உட்கார்ந்தார் தியானத்துல, பத்மாசனத்துல உட்கார்ந்து தன்னோட மனசுல இருக்கிற அந்த நாராயணரை அவர் தவம் பண்ண ஆரம்பிச்சார். தவம் பண்ண ஆரம்பிச்சு 12வது நிமிஷத்துல அவருடைய உயிர் பிரிந்தது. சோ அவர் பகவானுடைய அந்த மோட்சத்திற்கு போனார். ஃபர்ஸ்ட் அவர் மோட்சத்தான் கேட்டார். அந்த மோட்சத்தை அருளுகிற அந்த பவர் எங்களுக்கு இல்ல, வேற ஏதாவது கேளுங்க அப்படின்னு கேட்கும் போதுதான் தன்னுடைய மரண நேரத்தை பற்றி கேட்டார். சோ அப்போ மரண தருவாயிலும் கூட நம்மளுக்கு இந்த இந்த நிலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா என்ன பண்ணணும், நம்ம உண்மையான பக்தி, அனன்ய பக்தியை பகவானுக்கு, பகவானுடைய திருப்திக்காக எல்லா செயல்களையும் செய்யணும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ நம்மளுக்கு நிறைய அந்த வைகுண்டத்துக்கு போனாதான் அந்த ஆனந்தம் கிடைக்குமா, நம்மளுக்கு இங்க எல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையானா கிடைக்கும். உண்மையான பக்தி செய்யும் போது நம்ம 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 அறியாம நம்ம கோயில்ல சங்கீர்த்தன யஜ்னத்துல கலந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்முடைய ஆனந்தம் பல மடங்காக பெருகி இருக்கும் இல்லைங்களா. சோ இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இது ரீகேப், என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது. சோ இதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. நான் இதோ ஸ்டாப் ஷேர் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம்.